ஹரே கிருஷ்ணா. ஏன் பாக்கி யாரும் சொல்லவே போறது இல்லையா? ஜபம்லாம் பண்ணவே போறது இல்லையா? வீட்டுலதான் மண் வளர்ப்பது நகரம். நீங்க வந்தாதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டா, அதனால நான் சைலண்ட் ஆயிட்டேன். நமஸ்காரம் மாதாஜி. நான் அதுக்காக தான் யாரும் பண்ணலையேன்னு பண்ண மாதாஜி. இல்ல மாதாஜி, ஒன்னும் நீங்க சொல்லணும். அப்போ as a senior person what we should do, அவங்களெல்லாம் நீங்க போக்ஸ் பண்ணுங்க. நான் சொன்னேன் மாதாஜி, அவன் நீங்க வந்தாதான் பண்ணணும்னு சொல்றா. ஏன்னா நீங்க ரெக்கார்டிங் போடணுமா, அதனால இப்போ ஒரு வாட்டி பண்ணா தான் போட்டேன். மாதாஜி முடிஞ்சா எனக்கு மறந்து போயிடும். எதுக்கு ரெக்கார்ட்ல நம்ம பேச்சு இது வாய்ஸ் வரணும்னு பெருமையா? இல்ல அப்படி இல்ல மாதாஜி, ரெக்கார்டிங்ல வாய்ஸ் வரணும்னு இல்ல. நீ அவ இப்ப பண்ணிட்டேன்னா திருப்பி நீங்க இன்னொரு வாட்டி பண்ண சொல்லுவேலோன்னு நினைக்கிறா. அதனால நான் ஆயிடுச்சு போய் வழிகால எடுத்து வேண்டாம் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க யாரு வேணாலும் எடுக்கலாம். ஈவன் நான் வரதுக்கு முன்னாடி நீங்க பண்ணி முடிச்சாலே இது குழந்தை கிளாஸ்ல எல்லாம் அப்படிதான் 2 மாதம் பண்ணிடுவா. நான் பாகவதம் முடிச்சு அவங்க கிளாஸ் போறதுக்குள்ளே வெக்கேஷன் கிளாஸ், ஐம் டாக்கிங் ஆஃப் நாட் 18 days. இப்போ வெக்கேஷன் கிளாஸ் அவங்க கேட்டு வாங்குவா. மாதாஜி வெக்கேஷன் கிளாஸ் இருக்கு இல்லையா, கேட்டு வாங்கி எங்கிட்ட இருந்து பண்ண வைப்பா. நான் வேண்டாம்னு நினைச்சாலும் அவங்க விட மாட்டாங்க. அப்புறம் என்னது, நான் 6 மணினா அவ உட்காந்து அவ டே கம் ஆன் டைம் அவ ஒரு மாலை பண்ணிட்டு பாப்பா. மாலை மாதாஜி வரலையா, இன்னும் 2வது மாலை. அவங்க கிட்ட சின்சியரிட்டி இருக்க நான் பார்க்கணும். அவங்க we have to really learn from them. ரொம்ப இன்னசென்ட். நாட் தட் நம்ம இன்னசென்ட் கிடையாதுன்னு இல்ல, அவள் எதிர்பார்ப்பே கிடையாது. எப்படி பகவத்கீதா சொல்லிருக்கோம் அதெல்லாம் அவ அப்படியே ஃபாலோ பண்றா. அவளுக்கு பை நேச்சர் நம்மளும் அப்படிதான் இருந்திருக்கோம் சொல்லுவோம். சின்ன வயசுல ஒன்றும் தெரியாது, நமக்கு பெருமையெல்லாம் தெரியாது. அப்புறம் இந்த கலங்கம் வந்தது நமக்கு ரொம்ப அது இதை விட்டு போயிடும். ஸோ நான் என்ன சொல்றேன், அல்டிமேட்ல என்ன மாரல் ஆஃப் த ஸ்டோரிஸ், யாரெல்லாம் பண்ணலையோ லைக் மாலதி வந்துச்சு, she is very good in putting the response பண்றது இல்லையா. பட் யூ ஷுட் டேக் அப் மா. I saw you, நீங்க இருந்தீங்க, நிறைய பேர் இருக்காங்க, பட் யூ people have not taken up. So one day you take up. No, I will also feel nice. உங்களுக்கு எல்லாரும் நல்ல பார்ட்டிசிபேஷன். it is not that உங்களுக்கு தெரியுமான்னு டெஸ்ட் பண்றது இல்லை, எல்லா இனிஷியேஷன் லெவலுக்கு வந்தாச்சு. பட் நீங்க நல்ல ஒரு பார்ட்டிசிபேட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெருமையா இருக்கும். அவ்வளவுதான். you will also feel nice. இன்னைக்கு ஜபம் பண்ணிட்டு நல்ல திருப்தியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த திருப்தி ஃபீலிங் உங்களுக்கும் வரும். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒரு லெக்சர், இன்னும் குழந்தை டீச்சர்னாக்கா அப்படியே லெக்சர் அடிச்சுட்டே இருப்பேன். அதை கேட்டுன்னு இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் நான் லெக்சர் கொடுக்க கூடாது. ஒரு நிமிஷம் நான் ஷேர். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி பண்ணதுக்கு. ஆனா இங்கே இருக்கா ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டேன்னா நான் இப்ப 22 பேர் ஆயிட்டாங்க. இப்ப லாஸ்ட் யாரு வந்தாங்க? மீனாட்சி இல்லையே. யார் லாஸ்ட் வந்தாங்களோ அவங்க மாத்திரம் சொன்னா போறோம். மாதாஜி நான் வந்துட்டேன். மீனாட்சி இல்ல உங்களோட எல்லாம் போட்டேனே மாதாஜி, உங்களோட எல்லாம் பார்த்தேன்னா லாஸ்ட் யாரும் உங்களோட மாதாஜி நான் விஜயகுமாரி மாதாஜி. பி விஜயகுமாரி. விஜயகுமாரி நீங்க வந்தீங்க போனீங்க, திரும்பி வந்தே போயிட்டு அதையும் பார்த்திருந்தேன். என்னடா இந்த மாதாஜிக்கு என்ன எடுத்துன்னு நினைச்சேன். நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கு, நிறைய ஆப்சென்டிஸும் வருது இல்லையா. இப்ப இன்னைக்கு வரப்போறாலும் இல்லையா தெரியல. So I'll mark you present. Okay, don't. மாதாஜி நான் கூட லாஸ்டா தான் மாதாஜி வந்தேன். ஐ திங்க் வசந்தி மாதாஜி விட்டு போயிடுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது சும்மா டைம் வேஸ்ட் இல்லையா. ஒரு நிமிஷம் பாத்து மாதாஜி உங்க வீடியோ வரதுக்கு காரணம் எனக்கு அட்மின் வீடியோல வேற ஏதோ வருது, உங்களோட ஃபேஸ் ப்ளே ஆகல. என்ன வரல? வீடியோல வேற ஏதோ வருது மாதாஜி, உங்க ஃபேஸ் வரல. ஓ வேற என்ன ப்ளே ஆகுது கவனிக்கவே இல்லை. அது எங்கேயோ படுத்தது இப்படி திரும்பி எடுத்தது. அதுக்கே என்ன பார்க்க பிடிக்கல. பாட்டாதான் நல்லா இருக்கும். நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன இல்ல வசந்தி மாதா எல்லாரும் போட்டேன். இப்ப என்ன அட்டெண்டன்ஸ் எடுக்கிறவங்களே எடுத்தேன். விஜயகுமாரி மாதா மட்டும் யாரும் இப்ப வந்தாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அப்புறம் என்னைக்கே ஒரு நாளைக்கு நம்ம அவ சொல்லுவா. விஜயலட்சுமி மாதாஜி தான் இப்ப வந்தா. போட்டிருக்கேன். என்ன விஜயலட்சுமி மாதாஜி வந்துட்டு போய் பண்ணிட்டா. அப்போ பிரசன்ட் மார்க் பண்ண விஜயகுமாரி மாதாஜி தான் வந்துட்டு போனா. நான் சொன்னது விஜயலட்சுமி மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜின்னு போட்டுட்டேன். விஜயலட்சுமி மாதாஜி கீழே தான் இருக்கு. அது அட்டெண்டன்ஸ் மாதாஜி நான் 7:05 தான் வந்தேன் மாதாஜி. 5 minutes லேட். விக்டோரியா மாதாஜி போட்டுட்டேன். ஓகே தேங்க் யூ. ஜப்பா முடியறது வரைக்கும் நான் போட்டுட்டு இருந்தேன். ஜப்பாக்கு அப்புறம் யாரு வாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னைக்கே ஒரு நாளைக்கு நான் எடுக்கிறேன். இப்ப அதுல இந்த மாதிரி பேசுறதுக்கு நான் அட்டெண்டன்ஸ் எடுத்துக்கலாம். டைம் சேவ் பண்ணலாம் பார்த்தேன். சரி எல்லாரும் இப்ப மாலதி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. அடுத்த ரேவதி மாதாஜி ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணா அவளுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே, ஸ்ரீ குரு பிரணாமம் சொல்லிட்டு ஆரம்பிங்க மாலதி மாதாஜி. हरे कृष्ण माताजी प्रणाम. हरे कृष्ण माताजी स्टार्ट பண்ணிட்டா? என்ன கேக்குற முழுத்தமா? ஸ்ரீ குரு பிரணாமம். யார் படிக்கிறா?
ரேவதி மாதா. இல்ல மாதாஜி, ஃபர்ஸ்ட் மாலதி மாதா. நான் பேர் சொல்றேன், அவங்க பண்ணிட்டு. உங்களுக்கு தெரியாது இல்லையா, ஆர்டர் தெரியாது, எனக்கு ஆர்டர் தெரியாது. தேங்க்யூ மாதாஜி. மாலதி மாதாஜி படிங்க. ஸ்ரீ குரு பிரணாமம். ஓகே மாதாஜி. ஸ்ரீ குரு பிரணாமம். ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அறியாமை என்னும் இருளில் மறைந்திருந்த என் கண்களை கொஞ்சம் சத்தம் அறிவின் தீப ஒளியால் இப்போ மாதாஜி ஃபுல் வால்யூம்ல. ஓகே என்னோட மாதாஜி. ஃபுல் வால்யூம் இருக்கு. சொல்லுங்க. ஓகேங்க மாதாஜி. அறியாமை என்னும் இருளில் மறைந்திருந்த என் கண்களை அறிவின் தீப ஒளியால் திறந்த என் ஆன்மீக குருவுக்கு என் மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் அடுத்தது படிங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஸ்ரீ ரூப பிரணாம். மாலதி மாதாஜி படிச்சுட்டு டவுன் பண்ணிடுவோம். ஹேண்ட் டவுன். ஸ்ரீ ரூப பிரணாமம். ஸ்ரீ சைத்தன்யாமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மையம் சதா திஸ்வபதாந்திகம். பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை நிறைவேற்றும் பணியை இந்த ஜட உலகிற்குள் நிறுவிய ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவருடைய பாத தாமரையின் கீழ் எனக்கு எப்போது அடைக்கலம் கொடுப்பார். அடுத்தது பிரேமா மாதாஜி. இதேதான் மாதாஜி எனக்கு வருது. மங்களாச்சரண். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாத்தம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷாகான் விதாம் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம். எனது ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கும் மற்றும் பக்தி சேவையின் பாதையில் உள்ள மற்ற அனைத்து ஆசான்களுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அனைத்து வைஷ்ணவர்களுக்கும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி மற்றும் அவர்களது கூட்டாளிகள் உட்பட 6 கோஸ்வாமிகளுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்வைத ஆச்சாரிய பிரபு, ஸ்ரீ நித்யானந்த பிரபு, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் ஸ்ரீவாசா தாக்கூரா தலைமையிலான அவரது பக்தர்கள் அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணர், ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் லலிதா வசாகாவின் தலைமையிலான அனைத்து கோபியர்களின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லலிதா விஷாகா இவ்வளவு நாள் அது கவனிக்கவே இல்லை. அடுத்தது அர்ச்சனா மாதாஜி. ஜெய் பதாகா சுவாமி பிரணாமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெய் பதாகா சுவாமி பிரணாமம். நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே ஜய பதாகா ஸ்வாமின் இதி நாமினே. நம ஆச்சார்ய பதாய நித்தாய். இது எப்படி மாதாஜி? நம ஆச்சார்ய பதாய. பரவாயில்ல. நம ஆச்சார்ய பதாய நித்தாய் கிருபா பிரதாயினே கௌரகதா தாமதயா நகர கிராமதாரிணி. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்து அவருடைய தவ திரு ஜெய பதாகா சுவாமிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரேவதி மாதாஜி. ரேவதி சடலவாடா. ஓகே. ஸ்ரீல பிரபுபாத பிரணாம். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी
பாஷார்த்ததேசதாரிணி. பகவான் கிருஷ்ணனுக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களுக்கு தஞ்சமடைந்து அவருடைய தெய்வீக அருள் ஆசை பக்தி வேதாந்த சுவாமிகளின் பிரபுபாதர் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியின் அடியாரே, ஆன்மீக குருவே, உங்களுக்கு என் மரியாதைக்குரிய வணக்கம். நீங்கள் சைத்தன்ய தேவா பகவான் செய்தியை அன்பாக பிரசங்கித்து ஆள் மாறாட்டம் மற்றும் சூன்யத்தின் நிறைந்திருக்கும் மேற்கத்திய நாடுகளை விடுவிக்கின்றீர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்தது யாரு? புஷ்பம் மாதாஜி. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரணாமம். நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி. கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்திருக்கும் அவருடைய தெய்வீக அருளான பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல கௌர கிஷோர பிரணாமம். நமோ கௌர கிஷோராய சாக்ஷாத் வைராக்ய மூர்த்தயே விப்ரலம்பர சாம்போதே பதாம்புஜாயதே நமக. துறவு ஆளுமை கொண்ட கௌரவ கிஷோர தாசா பாபாஜி மகாராஜாவிற்கு ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதியின் ஆன்மீக குரு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். அவர் எப்போதும் பிரிந்த உணர்வு மற்றும் கிருஷ்ணரின் தீவிர அன்பில் இணைந்திருப்பார். ஹரே கிருஷ்ணா. பாபாஜி மாதாஜி. பாப்பாஜி இல்ல, அண்ட் கௌரவ், நீங்க என்ன கௌரவ அப்படிமா படிச்சாலும் நினைக்கிறேன். கௌர கிஷோர தாசா பாபாஜி மகாராஜாவுக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம இதுல பாலம் சாரி மாதாஜி. இல்ல சாரிக்கு இல்ல, தெரியாது இல்லையா, நம்ம இதுல எல்லாம் சேமா இருக்கும். அப்ப until unless you know what is that அப்ப நம்ம வந்து தப்பா தான் படிப்போம். அதுக்கு சொன்னேன். எஸ், விஜயலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீல பக்தி வினோத பிரணாமம். மாதாஜி விஜயகுமாரி இல்ல, விஜயலட்சுமி. ஜிஜி மாதாஜி, நீங்க அவங்க பேரு மாத்துங்க, எல்லாரும் முழிக்கிறா. எனக்கு தெரியும் நீங்க ஜிஜினா விஜயலட்சுமின்னு. படிங்க. ஸ்ரீல பக்தி வினோத பிரணாமம். நமோ பக்தி வினோதாய சச்சிதானந்தநாயினே கௌரசக்தி ஸ்வரூபாய ரூபானுகவராயதே. சைத்தன்ய மகாபிரபுவின் அதீத சக்தியான சச்சிதானந்த பக்தி வினோதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஸ்ரீல ரூபா தலைமையில் கோஸ்வாமிகளை கடுமையாக பின்பற்றுபவர். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் லைன்ல வச்சிருக்கேன். நம்ம இதுக்கப்புறம் வேணா அதுவும் ஒண்ணு பார்த்தோம்ல, எல்லா ஆச்சாரியர் அதை ஃபுல்லா பண்ணல. ஏன்னா அவரோட ஹிஸ்டரி எல்லாம் போடணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னைக்கு போடப்படுது உங்களுக்கு நிறைய நாள் இருக்கேன், அதனால நானும் டேக்கிங் மை ஓன் டைம். இப்ப 18 days ஆயிடுத்தே. ஐ வில் டேக் சம் எஃபர்ட் அண்ட் புட். ஓகே, மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீல ஜெகநாத பிரணாமம். கௌரவிபாவ பூமேஸ்வம் நிர்தேஷ்டா ஜனப்பிரிய வைஷ்ணவ சார்வபௌம ஸ்ரீ ஜெகநாதாய தே நமக. சைத்தன்யர் மகாபிரபு தோன்றிய இடத்தை கண்டுபிடித்தவர் என வைஷ்ணவ சமுதாயம் போற்றும் ஜெகநாத பாபாஜிக்கு என் பணிவான வணக்கங்கள். படிக்கிறோம். இதுல இருந்து படிக்கவா மாதாஜி? படிச்சாலும் தெரியல, எல்லாம் ஒண்ணுதான் இருக்கும். அவ தப்பா போட்டிருக்க மாட்டா. நான் இங்க முழிக்கிறேன், எங்கடா இங்க வேர்ட்ஸ் எல்லாம் காணுமே. அது இதுல கொஞ்சம் வேர்டிங் மாறி இருக்குல்ல, அதனால புக்ல இருந்து படிச்சேன் மாதாஜி. பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நானும் நெட்ல இருந்து எடுத்தேன். நான் எந்த சைட்ல இருந்து எடுத்தேன் எனக்கு தெரியாது. அதுவும் கரெக்டா தான் இருக்கும். ஓகே, நோ ப்ராப்ளம். எஸ், பத்மா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீ வைஷ்ணவ பிரணாமம். வாஞ்ச கல்ப திருபியச்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனைத்து வைணவ அன்பர்களுக்கும் எனது மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்றும் ஆசை மரங்களைப் போலவே விழுந்து போன நிபந்தனைக்கு உட்பட்ட ஆன்மாக்கள் மீது
இரக்கமும் நிறைந்தவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப படிங்க விஜயகுமாரி மாதாஜி. அட்மின் மாதாஜி. हरे कृष्ण माताजी श्री गौरांग प्रणामम नमो मगावतन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः ஓ ஓ மகத்துவமான அவதாரமே, நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகா பிரபுவாக தோன்றும் கிருஷ்ணரே, நீங்கள் ஸ்ரீமதி ராதாராணியின் தங்க நிறத்தை எடுத்துக்கொண்டீர்கள். மேலும் நீங்கள் கிருஷ்ணரின் தூய அன்பை பரவலாக விநியோகிக்கிறீர்கள். நாங்கள் உங்களுக்கு எங்கள் மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்தது யாரு? பிரேமாராணி மாதாஜி படி. பாக்கி உள்ள ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். யாரெல்லாம் இது வரைக்கும் படிக்கலையோ, ஐ திங்க் இன்னும் 3-4 இருக்கும் நினைக்கிறேன். 3 இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ணா பிரணாமம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. ஓ என் அன்பான கிருஷ்ணா, கருணை கடலே, நீ துன்பப்பட்டவர்களின் நண்பன் மற்றும் படைப்பின் ஆதாரம். நீங்கள் பசு மேய்ப்பவர்களின் தலைவன் மற்றும் கோபியர்களின் காதலன். குறிப்பாக ராதாராணி, உங்களுக்கு மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். மாதாஜி, குறிப்பாக கோபியர்களின் காதலன், குறிப்பாக ராதாராணி. அங்க ஃபுல் ஸ்டாப் இருக்கு. ஓகே. மற்றும் கோபியர்களின் காதலன், குறிப்பாக ராதாராணி, உங்களுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண. விஜயகுமாரி மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. இப்போதானே படிச்சா நீங்க பண்ணிட்டேன். பிரேமராணி மாதாஜி டவுன் பண்ணும்போது நிவேதிதா மாதாஜி படி. ஓ கோமதி மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம். கோமதி மாதாஜி டைம் ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியல. பிரேமா மாதாஜி நீங்க படிக்கிறேன். நான் யார படிக்க சொன்னேன்? நீங்க எல்லாம் என்ன கடுபடு பண்றப்பா? இப்ப இந்த என்ன மாதாஜி பேரு இப்போ சொன்னேன்னு கோமதி மாதாஜி சொன்னேன். கோமதி மாதாஜி. கோமதி யாரு படிக்கல அவளுக்கு சான்ஸ் கொடுக்கணும். நம்மளே படிக்கணும். எல்லாம் நானே படிச்சுன்னு போயிடலாமே. யூ பீப்புள் கேன் ஒன்லி சிட் அண்ட் லிசன். நானே கிடுகிடுன்னு மாதாஜி அன்மியூட் ஆயிடுத்து போல இருக்கு மாதாஜி. தெரியல மாதாஜி, நான் பாட்டுக்கு பாடிட்டு இருக்கேன். அப்ப உங்களுக்கு கேட்கும். என்னுடைய வாய்ஸ் கேட்கறதேன்னு உங்களுக்கு தெரிய வரும் அப்பவே. கோமதி மாதாஜி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியல. படிங்க. ஸ்ரீ ராதா பிரணாமம். தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. உருகிய தங்கத்தை போன்ற உடல் நிறமும் பிருந்தாவனத்தின் அரசியுமான ராதா ராணிக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ அரசன் விருஷபானுவின் மகள். நீ கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். ஹரே கிருஷ்ண. ஹேண்ட் ரைஸ் பண்ண படிச்சுங்க மாதாஜி. எல்லாரும் படிச்சுட்டாச்சு. நீங்களே தேங்க்யூ மாதாஜி. நிவேதிதா மாதாஜி இப்ப நீங்க படிங்க. அப்புறம் சித்திரலேகா மாதாஜி, அப்புறம் அனுசியா மாதாஜி. பஞ்சதத்துவ மகாமந்திரம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஸ்ரீ நித்யானந்த பிரபு, அவரது அவதாரமான ஸ்ரீ அத்வைத பிரபு, அவரது உள் ஆற்றல் ஸ்ரீ கதாதர பிரபு மற்றும் அவரது விளிம்பு சக்தி ஸ்ரீவாசா பிரபு ஆகியோருடன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இருக்கிறார் என்பதை ஒருவர் அறிந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஒரு நாளைக்கு இந்த பஞ்சதத்துவ மந்திரம் மாத்திரம் நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலா படிக்கிறேன். சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன். யாராவது கேட்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. கேட்டுட்டா நம்ம வந்து கண்ணு அதுல என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, ஒருத்தர் எந்த மாதிரி அவதாரத்துல வந்திருக்கா, ராதாராணி எப்படி வந்திருக்கா, இவர் அத்வைத பிரபு யாரு, நாரதர், இவெல்லாம் வந்து இது பலராமர், இதெல்லாம் நம்ம வந்து இது வந்து இந்த ஸ்வரூபம் என்னது பக்தி ஸ்வரூபமா அவர் வந்திருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கும். அதை நான் வச்சிருக்கேன். ஐ வில் புட் an action. Yes, சித்ரலேகா. ஹரே கிருஷ்ணமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பஞ்சதத்துவ பிரணாமம். பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். பக்தனாகவும் பக்தனாக விரிவடைந்தவனாகவும் பக்தனின் அவதாரமாகவும் தூய பக்தனாகவும் பக்தி ஆற்றலாகவும் ஐந்தில் கீழே போங்க மாதாஜி. அடுத்த சென்டென்ஸ்.
ஐந்தில் தன்னை வெளிப்படுத்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். உங்க மாதாஜி அனுசே மாதாஜி இருக்கா இல்லையா உங்க பின்னாடி? சான்ஸ் கொடுக்கணும் இல்லையா? எஸ், படிங்கோ. அனுசயா மாதாஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மந்திரம் என்பது ஹரே கிருஷ்ணா மற்றும் ராமா ஆகியவற்றின் கலவையால் உருவாக்கப்பட்ட ஒரு புனிதமான சமஸ்கிருத வசனமாகும். கிருஷ்ணா என்றால் எல்லாவற்றையும் கவர்ந்தவர் என்று பொருள்படும். மேலும் அது அசல் தனித்தத்துவம் வாய்ந்த பரம மனிதரை குறிக்கிறது. கிருஷ்ணா என்பது ஒரு சமஸ்கிருத வார்த்தை ஆகும். இது மிக உயர்ந்த உண்மையை அனைத்தையும் கவர்ந்து இழுக்கும், அனைத்தும் ஆனந்தமான, அனைத்தையும் அறியக்கூடிய, எல்லையற்ற அளவு வலிமை, ஞானம், செல்வம் அல்லது துறப்பு உள்ள தெய்வீக பொருளை குறிக்கிறது. ராமா என்றால் இன்பத்தின் நீர்த்தேக்கம் என்று பொருள். இது ராதா ராமன் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரை குறிக்கிறது. தெரியல மாதாஜி. மந்திரத்தில் ராமா என்று உச்சரிப்பது மாதாஜி கொஞ்சம் மேல ஏத்தணும். மேல ஏத்தணுமா? இப்போ தெரியலையா? அது பாருங்க, தெரியறதா? ஹரே கிருஷ்ணா எங்க இருக்கா? ஹரே கிருஷ்ணா எங்க போயிட்டா? ஹரே கிருஷ்ணா இங்க கீழே இருக்காங்க. நெட் ப்ராப்ளமா? படிக்கிறேன் மாதாஜி. ஞானம், செல்வம் அதுல சரியா இல்ல மாதாஜி. உங்களுக்கு நெட் சரியில்லை மாதாஜி, கேட்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அருள்சலம். ராமா என்றால் இன்பத்தின் நீர்த்தேக்கம் என்று பொருள். இது ராதா ராமன் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரை குறிக்கிறது. மந்திரத்தில் ராமா என்று உச்சரிப்பதின் மூலம் பக்தர்கள் ஆன்மீக ஆனந்தத்தை அனுபவிக்க முற்படுகிறார்கள். ஹரே என்ற வார்த்தை ராதையை, அதாவது கடவுளின் தெய்வீக பெண் அம்சத்தை குறிக்கிறது. ராதா கிருஷ்ணரின் நித்திய மனைவி மற்றும் தெய்வீக அன்பையும் பக்தியையும் உள்ளடக்குகிறார். மந்திரத்தில் அவளுடைய பெயரை மீண்டும் உச்சரிப்பதின் மூலம் பக்தர்கள் கடவுளின் மீது தூய அன்பை அடைய அவளிடம் உதவி கேட்கிறார்கள். எனவே நீங்கள் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிக்கும் போது நீங்கள் நேரடியாக கடவுளையும் அவருடைய ஆற்றலையும் குறிப்பிடுகிறீர்கள். இந்த மந்திரத்தை, ஓ ஆண்டவரே, இறைவனின் சக்தியே, தயவு செய்து என்னை உங்கள் தெய்வீக அன்பான சேவையில் ஈடுபடுத்துங்கள் என்று கூறுகிறோம். இந்த மகா மந்திரம் கலி சந்தரண உபநிஷத்திலிருந்து 32 எழுத்துக்கள் மற்றும் 16 வார்த்தைகளை கொண்ட மந்திரம் ஆகும். இது மகா மந்திரம் அல்லது கிருஷ்ணர் மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இது அனுஷ்டுப் சந்தஸ்தில் உள்ளது. அனுஷ்டுப் என்றால் 32 அக்ஷரங்கள். நாம் ராமாவுக்கு பதிலாக ராம் அல்லது ராம பயன்படுத்தினால், அதாவது கடைசியாக ஒலி இல்லாமல் சொன்னால், அது 32 எழுத்துக்கள் கொண்ட அனுஷ்டப்ப மந்திரமாக இருக்காது. 22 அக்ஷரங்கள் மட்டுமே இருக்கும். பிறகு சந்தஸ் உருவாகாது. சந்தஸ் என்பது வேதங்களின் அடியாகும். வேதங்கள் முழுவதும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் 32 எழுத்துக்கள் கொண்ட மந்திரம் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே ராமா என்பதின் பொருத்தமான உச்சரிப்பு ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் பிரபுஜி. இது நம்ம கடுகடுன்னு பண்ணிட்டோம்னா we can save little, ஒரு 5 நிமிஷம் சேவ் பண்ணலாம். அவ்வளவுதான். இப்போ 7:40 ஆயிடுது. அப்புறம் இதெல்லாம் இப்ப நான் டிரைவ்ல இது போட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஐ வில் ஜஸ்ட் மேக் சம்திங். என்னது
யாருக்கெல்லாம் ஒரு விஷயம் கேன்சல் இந்த டிரைவ்ல இப்போ ஒரு பஜன் போட ஆரம்பிச்சிருக்கேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த ஆக்சஸ் தெரியல, பண்ண தெரியல, ட்ரை பண்ணுங்க. எப்படியும் இண்டிபெண்டா இருக்கிறது பெட்டர். ஏன்னா நான் போட்டுட்டே இருப்பேன், எனக்கு நினைவு இருக்காது. நான் உங்ககிட்ட திரும்பி செப்பரேட்டா உங்களுக்கு போடணும்னு எனக்கு நினைவு இருக்காது. நீங்களே அதை கிளிக் பண்ணி படிச்சுட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா தினமும் அதை கிளிக் பண்ணி நான் ஒரு 3-4 டைம் இப்படி கிளிக் பண்ணா அது ஓப்பன் ஆயிடும். அப்படியே படிச்சுட்டே இருக்கலாம். சின்ன எழுத்தா இருந்தா மொபைல்ல எல்லாம் இப்படி ஜூம் பண்ணலாம். ஓகே, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு எல்லா ஆப்ஷனும். இல்லாட்டா பெரிய இது பண்ணிட்டு நீங்க வந்து பிரிண்ட்டும் படுத்தி வச்சுக்கலாம். அப்ப என்ன எனக்கு சொல்ல வந்தேன், அதான் பஜனோட ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த ஆடியோல இருந்ததுனாக்கா நான் போடுறேன். ஸோ இட் வில் பி ஈஸி. அப்புறம் இந்த மீனிங் இந்த கிளாஸ்லேயே படிக்கும்போது ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது. இந்த மீனிங்ல நீங்க ஆக்சுவலி ஆத்தல படிக்கலாம். ஓகே, இது ஒன்லி ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்ல படிக்கலாம். பட் ஆனால் போயிட்டே இருக்கு, ஒரு மாசத்துக்கு மேலே எடுத்து நம்ம இப்போ மீனிங் படிக்கிறோம். அண்ட் ஸ்லோலி வி வில் ஸ்டாப் திஸ். ஒன்லி ஸ்லோகம் மாத்திரம் நல்லா வராப்புல. அப்ப என்ன கிடுகிடுன்னு படிச்சுன்னு இன்னும் நிறைய திங்ஸ் வந்து வி கேன் ரெஃபர். ஓகே, ஏன்னா இது பேர் 40 எழுத்து. ஆனா இப்ப நல்லதுதான் படிக்கிறது. நமக்கு 1 hour தான் இருக்கு. ஓகே, இப்ப நம்ம வந்து இதுல என்ன ஓப்பன் பண்ணிருக்கேன், சிக்ஷாஷ்டகம் அதுவும் ஒரு வாட்டி படிச்சோம் இல்லையா. நம்ம இத வேற துளசி பிரணாமம், இந்த குருச்சரணம் கொஞ்ச நாள் ஆச்சு படிக்கல. நம்ம வந்து குருச்சரணம் எடுக்கிறேன். நல்லா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். பட் இது கலாம் பார்த்தது. ஓகே ஓகே, இது வந்து உங்களுக்கு இருக்காது. மியூட் பண்றேன் எல்லாரையும். நினைவு இருக்காது, அதனால நான் வந்து இப்ப பாடுறேன். உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங்கும் போட்டு விடுறேன். மாதாஜி இருக்கா தெரியலையே, மாதாஜி இருந்தா ரொம்ப நல்லது. தெரியறதா உங்களுக்கு? கொஞ்சம் பெருசு பண்றேன். ஹரே கிருஷ்ணா. நானே கொஞ்ச நாள் ஆச்சு இது அந்த இதுல குரூப் இனிஷியேஷன் குரூப்ல போடுங்க மாதாஜி. போட்டிருக்கேன் மாதாஜி, அதுல இருந்து எடுக்கிறேன் நான். எல்லாம் இனிஷியேஷன் குரூப்னா அந்த இதுல டிரைவ்ல போட்டிருக்கேன். எல்லாம் டிரைவ்ல போட்டிருக்கேன். டிரைவ்ல போறதே இல்ல ஆக்சுவலி. நோட்டீஸ் பார்த்துட்டே உட்கார்ந்து இருக்கோமா, அதனால டிரைவ்ல போறதுக்கு நேரமே இல்லை சொல்ல போனா. இந்த மாசம் டே ரொம்ப ஷார்ட்டா இருக்கு. நாங்க வந்துட்டு வேலையும் சீக்கிரம் செஞ்சுட்டு இதெல்லாம் பார்க்கும்போது இது மிஸ் பண்ணிடுறோம். அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், குரூப்ல போட்டே வச்சுக்கோ. அதுக்கப்புறம் எங்களோட போட்டோ, ஒரு பகவான் போட்டோ 2-3 இருக்கும். அது அப்புறம் நோட்டீஸ் வரும், கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க அப்படியே இருக்கும். பார்த்தா இது மேல எங்கயோ இல்லையா. அதனாலதான் நான் டிரைவ்ல இந்த டிரைவ் எங்க ஓபன் பண்ணனா அந்த ஒரு நிமிஷம் அந்த பேர் வேணா உங்களுக்கு அதை இது உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த இதுல கிளாஸ்லயே காட்டிடுறேன். அன்னைக்கு நான் காட்டினேன். திரும்பி உங்களுக்கு வந்து அதை ஷேர் பண்றேன். ஆக்சுவலி இது காட்ட வேண்டாம், பட் காட்ட வேண்டாம்னு இல்லை. பர்சனல் திங்ஸ் எல்லாம் வெளியில தெரியாது. உங்களுக்கு என்ன பெரிய கொண்டு போகணும் ஒண்ணும் கிடையாது. எங்க போச்சது இனிஷியேஷன். அப்ப இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அப்ப இந்த மாதிரி பேர் எழுதி அப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். இனிஷியேஷன் தான். அது டீச்சர் அட்மின் இல்ல, உங்களோட வந்து ஹரிநாமா இதுவும் இல்லை. இது வந்து ஃபுல் மேங்களூர் டேட்டா. அப்ப இட்ஸ் நாட் ஈஸி டு இது லொகேட். என்ன போட்டிருக்கேன், டிஐ இனிஷியேஷன். மேங்களூர் இஸ்கான் உங்களோட இதுதான். ஓகே, உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு குரூப் இருக்காது. அப்ப ஈஸியா நீங்க லொகேட் பண்ணிடலாம். பின் கூட பண்ணி வச்சுடலாம். ஆனா அது வாட்ஸ்அப் எப்படின்னா 3 இதுதான் பின் பண்ண முடியும். எனக்கு நிறைய குரூப் இருந்தாலும் அதில் இது பின் பண்ண முடியாது. வந்துட்டா ஓகே, இதுதான் இப்ப லாஸ்ட் போட்டேன். ஓகே, நீங்க இதுல என்ன பண்ணோம்னா இந்த மேல இருக்கும் பேரு மேங்களூர் இஸ்கான் MANGISKN இனிஷியேஷன் போட்டுருக்கு இல்லையா. அதை கிளிக் பண்ணீங்கன்னா எழுதி வேணா வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்க மொபைல் தான் யூஸ் பண்ணிருப்போம், தெரியாது. எழுதி வச்சுக்கோங்க. மேல வந்து டைட்டில கிளிக் பண்ணும். அங்க கிளிக் பண்ணா இங்க வந்து ஒரு ரீட் மோர் என்னோ வரும். தட் இஸ் டீடைல் வந்து 2-3 லைன் தான் தெரியும். ஆனா ரீட் மோர்னு அதை கிளிக் பண்ணோம்னா எல்லாம் வரும். என்னது, எல்லாம் லிங்க், நம்ம கிளாஸோட லிங்க் நமக்கு தெரியலையா. ஆனா இப்ப எல்லாரும் தெரியும்னா அதே லிங்க் தான் நீங்க வந்து பாகவதம் எல்லாத்துக்கும் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு அது தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா திரும்பி நீங்க கிளிக் பண்றதுனால தெரிஞ்சு போயிடுது. இருந்தாலும் சில பேர் யாராவது புதுசா இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கு. சைத்தன்ய சரிதாமிரத படிக்கிறா அதோட லிங்க்கும் கொடுத்துருக்கு. எல்லாம் அதே லிங்க் தான் இருந்தாலும் போட்டிருக்கு. அப்புறம் என்னது, வைஷ்ணவ டிக்கெட்ஸ். அதான் நம்ம இந்த கிளாஸ் வைஷ்ணவ டிக்கெட்ஸ், மந்த்ரா பஜன்ஸ் எல்லாம் இதுதான் ஒரே டிஃப்ரெண்ட் டேஸ்ல வரும். அது எல்லாமே போட்டுட்டு அப்புறம் கீழே என்ன போட்டிருக்கேன், ஃபைண்ட் ஆல் இனிஷியேஷன் கிளாஸ் ரெக்கார்டிங். இப்ப நம்ம எல்லாம் இப்போ ரெக்கார்ட் பண்றோம் இல்லையா, அது டே 1ல இருந்து ரெக்கார்டிங். என்னோட மாத்திரம் இல்ல, தாரிணி மாதாஜியோட இந்த வைஷ்ணவ டிக்கெட்ஸ் படிச்சாலே அதெல்லாம் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணனா எல்லாமே அங்க இருக்கு யூடியூப்ல. இங்க கிளிக் பண்ணா ஓப்பன் ஆயிடும். அப்புறம் அதே நீங்க செலக்ட் பண்ணலாம் எந்த உங்களுக்கு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு.
அதே போல இங்க டாபிக் டாட் இன் இனிஷியேஷன் கிளாஸ் என்னெல்லாம் இங்க சொல்லி தரோமோ அது இந்த டிரைவ்ல இருக்கு. அப்ப நான் இதை கிளிக் பண்ணேன்னா ஜஸ்ட் ஒரு கிளிக் தான், இதை இப்படி ஓப்பன் ஆயிடும். இதுல உங்களுக்கு வந்து என்ன வேணும், குரு வந்தனா படிக்கணுமா, அதை கிளிக் பண்ணா அது ஓப்பன் ஆகும். குருவாஷ்டகமா, அப்புறம் என்னது ஐடிசி தமிழ் பிடிஎஃப் 10 ஆஃபென்ஸ், உங்களுக்கு என்ன வேணுமோ அது. இனிமே வந்து இதுல பஜன் போட்டு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இந்த பஜனை கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்கும். குருவாஷ்டகம் கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்கும். தமிழ் பிடிஎஃப் எல்லாம் பிடிஎஃப் போடுறதுக்கு தான் வைக்க போறேன். ஏன்னா உங்க கையால சேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி வரக்கூடாது, எனக்கு இது வரண்டா அப்படின்னு. அதே போல மேரி ஜோப்படியுமே அதுவும் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் இருக்கு. அப்புறம் என்ன போட்டேன், பிரேமுதித்து போட்டேன்னா ஓகே, என்ன போட்டேன் மறந்து போயிடுச்சு. அதுல வந்து ஆடியோவும் இருக்கு போட்டிருக்கேன், இதுவும் இருக்கு. சில ஆடியோ வந்து செப்பரேட்டா போட்டிருக்க மாட்டேன், ஆனா இதுக்கு மேலேயே இருக்கும். இந்த இது இருக்கு இல்லையா, நம்ம பிடிஎஃப்னா எழுத்து லிரிக்ஸ், அதுக்கு மேலேயே இருக்கும். அங்கே கிளிக் பண்ணா எல்லாம் ஓப்பன் ஆயிடும். வீடியோ ஓப்பன் ஆகும், ஆடியோ எப்படி போட்டிருக்கேனோ அது ஓப்பன் ஆகும். எல்லாம் ஒரு கிளிக்கு தான், எங்க கிளிக் பண்ணணும் தெரியணும், அவ்வளவுதான். ஓகேயா, திரும்பி சொல்லணுமா? நீங்க ட்ரை பண்ணுங்க. அப்ப ட்ரை பண்ணதான் இவ்வளவு வருஷம் ஏன்னா நீங்க தெரியாது, எவ்வளவு நாளைக்கு தெரியாது இருக்கணும், நமக்கு தெரியணுமே. ஆல்சோ நோ இல்லையா, ஒரு நிமிஷம். அப்புறம் இது என்னது ஷேர் பண்றேன். அப்போ வந்து குரு வந்தனம். ஹரே கிருஷ்ணா. இதுவும் நம்ம 2-3 டைம் பண்ணியாச்சு, இருந்தாலும் மறந்து போயிடும். அதனால இப்போ தெரியுமா மல்லிகா மத பாடு தெரியுமா? மாதாஜி தெரியுமா? இப்ப பாடுங்க. நான் நிச்சயம் தெரியாதுன்னா நானே பாடிடலாம் நினைச்சேன். பாடுங்க. ஃபர்ஸ்ட் பரவா ஃபுல்லவா மாதாஜி? எப்படி வேணும், நீங்க ஒரு பேராகிராஃப் பாருங்க, அதுக்கப்புறம் பின்னாடி நினைவு தெரிஞ்சு எல்லாரும் பாட ஆரம்பிச்சா அப்புறம் அவளுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். ஓகே மாதாஜி. ஸ்ரீ குரு சரணா பத்மா கேவல பகதி சத்மா வந்தமோயி சவதான மாதே ஜஹர பிரசாதே பயி ஜெய் பவதோரியா ஜயி कृष्ण प्राप्ति होई जाका जहा होइते. மீனிங் படிச்சிருக்கோம். हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சேதுலட்சுமி ஜாயின் பண்ணிட்டேன் மாதாஜி. உங்களோட பிரசன்ட் மார்க் பண்றேன். மல்லிகா மாதா மீனிங் படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. நமது ஆன்மீக குருவின் தாமரை பாதங்கள் மட்டுமே நாம் தூய பக்தி சேவையை அடையும் வழியாகும். நான் மிகவும் மரியாதையுடனும் பயபக்தியுடனும் அவரது தாமரை பாதங்களுக்கு தலை வணங்குகிறேன். அவரது கருணையால் ஒருவர் இந்த பௌதிக துன்பம் என்னும் கடலை கடந்து கிருஷ்ணரின் கருணையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீறி படிக்க வைக்கிறீங்கன்னா அவ வந்து கேப்பா, குரு பிரார்த்தனை தெரியுமா அப்படின்னா, குரு பிரணாமம் இல்ல, குரு வந்தனம், குரு வந்தன பாட்டு தெரியுமா? தெரியும் சொல்லிட்டு இதை பாடிட்டு வச்சுக்கோங்க. போரும் என்ன மீனிங் சொல்லுங்க அப்படின்னாக்கா, அது தெரியாது, பாடதான் தெரியும், அவ்வளவுதானா, அவ்வளவுதான் பக்தியா நினைச்சுப்பா. அதனால வந்து மீனிங் படிக்கணும். கேட்டா நமக்கு தெரியும். அண்ட் ஆல்சோ நம்ம வந்து இது வேற இது பாஷை இல்லையா, நம்ம பாஷைனா படிச்சுட்டே இருக்கும்போது நம்ம மீனிங் புரியும். இந்த சான்ஸ்கிரிட் இந்த மாதிரி ஒரியா பாஷை, பெங்காலி பாஷை நமக்கு தெரியாது. அதுக்கு படிச்சு விட்டு மீனிங் படிச்சோம்னா அதோட அர்த்தம் புரிஞ்சுட்டு படிக்கும் போது என்னன்னா இன்னும் நல்லா புரியும். எஸ், அடுத்த சேதுலட்சுமி மாதை படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குரு முக பத்மாவாக்ய சிததே கோரியா அகியா ஆரணா கோரி ஹோ. மாதாஜி ஐயா இல்ல, ஐக்கியா, ஐக்கியா. ஹரே கிருஷ்ணா. சேத்துலட்சுமி மாதாஜி பாடிட்டு இருக்கலாம் மியூட்ல. ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிருக்கேன் உங்களை. ஆனா கோரி ஹோ மனே ஆசா குரு ஸ்ரீ குரு சரணே ரதி ஏசே உத்தம கதி जे प्रसादे पूरे सर्व आशा. हरे कृष्ण माताजी. மீனிங் படிக்கவா மாதாஜி? ஆமா, மீனிங் படிப்போம். அவரது தாமரை திருவாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளால் எனது உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்வதே எனது ஒரே விருப்பம். அவரது தாமரை பாதங்களுக்கான பற்றுதலே எல்லா விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும் பக்குவமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க வந்து ஐயான்னு படிச்சாலும் சொல்லிட்டு நான் சொல்லிட்டே இருக்கேன், உங்களுக்கு கேட்கல, நீங்க பாடிட்டே இருந்தாலும் அதனால மியூட் பண்ணிட்டேன். சரி மாதாஜி. சாரி மாதாஜி. என்னத்துக்கு சாரி?
தப்பு வரும் இல்ல, அப்ப தப்பு நான் கவனிக்கல, நீங்க மியூட் பண்ணதை கவனிக்கல மாதாஜி. தோணித்து எனக்கு. அதுபோல எனக்கு கொஞ்சம் காதல் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, இந்த கோல்டு கப்னால அடைச்சிருக்கு மாதாஜி. ஓகே, பிரேமா மாதாஜி படி. மாதாஜி இந்த ராகம் கொஞ்சம் சொல்லி, இது வேற மாதிரி இருக்கு மாதாஜி. चक्षुदान दिलो जी, जन्मे जन्मे प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो, दिव्य ज्ञान हृदय प्रकाशितो. पढ़ी. चक्षुदान दिलो जयी, जन्म जन्म प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो, प्रेम भक्ति जाहा कोई ते अव्यता अविद्या विनाशे अविद्या विनाश जाते वेते जाय जहरे सरितो. என்னது இன்னொரு தடவை சொல்லி கொடுங்க மாதாஜி. வேண்டாம், பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் இதெல்லாம் வீட்டுல பிராக்டிஸ் பண்ணா வந்துடும். அவர் எனக்கு இரண்ட கண்களை திறந்து மேலும் என் இதயத்தை உன்னத அறிவால் நிரப்புகிறார். ஜென்ம ஜென்மமாய் எனது பகவான் அவரே. அவரிடமிருந்து பரவச பிரேமை வெளிப்படுகிறது. வேத சாஸ்திரங்கள் அவர் தன்மையை பாடுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி படிங்க. அதே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குரு கருணா சிந்து. மாதாஜி என்ன சொன்னேன் இப்பதான் சொன்னேன். அதே டியூன்னா என்னது? ஸ்ரீ ஸ்ரீ குரு கருணா சிந்து அதம ஜனர பந்து லோகநாத் லோகேர ஜீவனா. அப்பதான் உட்காரும், வேற ஒண்ணும் இல்ல. கருணா சிந்து அதம ஜனர பந்து लोकनाथ लोकेर जीवन आहा प्रभु करो तोया तो हो मोरे पद छाया आहा प्रभु करो दोया देहो मोरे पद छाया एवे जश कुशु तिरुपवना एवे जश कुशु तिरुपवना. நமது ஆன்மீக குரு கருணை கடல், ஏழைகளின் நண்பன், பக்தர்களின் பகவான் மற்றும் எஜமானர் ஆவார். ஓ எஜமானரே, என்னிடம் கருணையிடம் இருங்கள். உமது தாமரை பாதங்களின் நிழலை எனக்கு தாருங்கள். உமது புகழ் மூவிலும் பரவி உள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் வந்து ஒரு வாட்டி ஃபுல்லா படிச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு அந்த டியூன் கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆயிடும். நீங்க வீட்லயே பிராக்டிஸ் பண்ணலாம். இது என்ன 4 இதுதான் இருக்கு. ஸ்டான்ஸா குட்டி குட்டி, ரொம்ப குட்டி பாட்டு. அப்புறம் இந்த ஜெய் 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 சொல்லணும், அவ்வளவுதான். ரொம்ப ஷார்ட் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. श्री गुरु चरणा पद्मा केवल भक्ति सद्मा बंधु मोहि सावधाना माते जहर प्रसादे भई ये भव तोरिया जई कृष्ण प्राप्ति होई जहा होईते गुरुमुख पद्मा वाक्या सिद्धते कोरिया ऐक्या आरणा कोरी हो मने आशा श्री गुरु चरणी रति ये से उत्तम गति जे प्रसाद पूरे सर्व आशा चक्षुदान दिलो जय जन्मे जन्मे प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो दिव्य ज्ञान हृदय प्रकाशितो प्रेम भक्ति चाह होइते अविद्या विनाश जाते वेदे गाय जहर चरितो वेदे गाय जहर चरितो श्री गुरु करुणा सिंधु अदम जनर बंधु लोकनाथ लोकेर जीवना लोकनाथ लोकेर जीवना हा हा प्रभु कोरो तोया देहो मोरे पद साया ए बेजश गुशुक त्रिभुवना ए बेजश गुशुक त्रिभुवना जय प्रभुपदा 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 जय प्रभुपदा जय गुरुदेवा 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 जय गुरुदेवा हरि बोल हरि बोल हरि बोल निताय गौर हरि बोल निताय गौर हरि बोल
हरि बोल निताय गौरा हरि बोल, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ரெண்டுல சரி, இது வந்து நானே எனக்கே வந்து எடுத்தது வந்து கொஞ்சம் ஹை பிச்சில் எடுத்துட்டேன். அப்போ கொஞ்சம் டென்னராக இருந்தது. அப்போ நீங்களாம் மெதுவா உங்களோட பிக்சர் நீங்க எடுத்தா போதும். பட் நான் ஒரு மாதிரி பாடினோன்னா கேட்கறது நல்லா இருக்கும். அதனால தான் வந்து பாடி காட்டுறேன். ஓகே, எப்படி அவங்க லிரிக்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், இதுவும் என்னது ஆடியோ கொஞ்சம் கொஞ்சமா போடுறேன். யாருக்கெல்லாம் வந்து இது அதை இன்னும் திறக்க தெரியாது, அந்த மாதிரி அடவெண்டா இருக்கக்கூடாது, திறந்து பார்க்கணும். அப்போ உங்களுக்கு வந்து இல்லை ப்ராப்ளம் இருக்கு, அப்ப நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து செப்பரேட்டா போடுறேன். ஆனா இமிடியேட்டா டிமாண்ட் பண்ணாங்க, என்ன மாதாஜி எனக்கு போடலையே, அவங்களுக்கு போட்டீங்க எனக்கு போட்டா கிளிக் கிளிக் கிளிக்னு போட்டுட்டே போகலாம். இட் வில் டேக் சம் டைம்ல எனக்கு. அதனால நீங்க வந்து எனக்கு இங்கே வந்து இப்போ நான் கிளாஸ் முடியுமோ சொல்லுங்க, யாருக்கெல்லாம் உங்களுக்கு வேணுமோ எழுதி வச்சுக்கிறேன், அவளுக்கு வந்து அனுப்புறேன். ஓகே, என்ன ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சிங்காரம் சொல்லும் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு 18 days முடிஞ்சு கொடுத்தேன். இல்ல 11th கிளாஸ் இப்ப 8 o'clock இருக்கு மாதாஜி இந்த லிங்க்ல. ஓகே ஓகே ஓகே. ஓகே பிரபுஜி, நான் உங்களோட மார்க் பண்ணிடுறேன், பிரசன்ட் மார்க் பண்ணிடுறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி எனக்கும் பண்ணிருங்க. பண்றேன். எஸ், இப்போயே பண்ணிடுறீங்க, ஓப்பனா தான் இருக்கும். தேங்க்யூ மாதாஜி. நீங்களா பார்ட்டிசிபேட் பண்ணனால நினைவு இருக்கும். லட்சுமி மாதாஜி. எஸ். அப்புறம் வந்து பிரபுஜி. எஸ். திலகவதி மாதாஜி வரல. யாரு அப்புறம் விட்டு போயிருக்குன்னு உங்களுக்கு தோன்றது, அட்டெண்டன்ஸ் எடுக்கலன்னு சொன்னீங்கன்னா நீங்க சொன்னா அப்புறம் இந்த கிளாஸ் முடியணும். இது எனக்கு பாகவதம் எடுத்துடலாமா இப்போ, இல்ல வந்து துளசி பிரணவம் எடுக்கணுமா? பாகவதம் எடுக்கலாம் எனக்கு தோன்றது. வாட் யூ சே? பாகவதம் எடுக்கலாமா? பாகவதம் எடுப்பேன் மாதாஜி. ஓகே ஓகே. பாகவதம் வந்து குழந்தைகளுக்கு நடக்கிறேன் தெரியுமா, அதுவெல்லாம் வந்து ஃபுல் ஃபர்ஸ்ட் கேண்டர் நல்லா சொல்லுவா. அப்கோர்ஸ் கொஞ்சம் லாஸ்ட்ல உள்ளது கொஞ்சம் தடுமாறுவா, அவளோட பிராக்டிஸ் கிடையாது. ரொம்ப பெருமை எனக்கு, ஏன்னா அந்த குழந்தைலாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா படிக்குமா, எனக்கு ரொம்ப பெருமை. ஆனா அவளோட இதை சொல்லாம இருக்கவே மாட்டேன். வெக்கேஷன் அவளுக்கு அனுப்பணும், அவளுக்கு வந்து தனியா அனுப்புறேன்னு சொல்லியிருக்கேன். எஸ், ஓப்பன் பண்ணி அதுல வந்து மீனிங் எல்லாம் கிடையாது. இப்போ நீங்க மீனிங் எல்லாம் ஏன்னா உங்கள்ட்ட கேட்க மாட்டேன் நான், அன்னைக்கு இருந்தாலும் மீனிங் எல்லாம் உங்களுக்கு சொன்னீங்கன்னா படிக்கிறோம், கொஞ்சம் மீனிங்கோட படிக்கலாம். ஆனா அப்படின்னா டைம் போகும், இப்போ நமக்கு நேரம் இல்லை. ஸோ வி ரீட் ஒன்லி த ஸ்லோகாஸ். ஓகே. எஸ். இப்போ வந்து யாரு உங்களுக்கு யாருக்கா தெரியும்னா எடுங்கோ, இல்லாட்டா நான் கடுகடுன்னு படிச்சுன்னு போனா பரவாயில்லைன்னா நானே படிக்கிறேன். எஸ், மல்லிகா மாதாஜி ஆரம்பி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் ஒரு நிமிஷம், 1 minute. ஒரு நிமிஷம் மாதாஜி. ஓகே மாதாஜி. பாக்கி உள்ளவெல்லாம் ஏன் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறீங்க? நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாமே. எப்பவுமே பிரேமா மாதாஜி தான், மல்லிகா மாதாஜி தான், அந்த மாதிரி கிடையாது. அர்ச்சனா மாதாஜி, சேத்துலட்சுமி மாதாஜி, சித்திரலேகா மாதாஜி எல்லாருமே வரா. பத்மா பேர் யாரெல்லாம் ரேஸ் பண்றாங்க பார்க்கலாம். நிறைய பேர் இருக்கோமே, ஏன் படிக்க தெரியாது ஆனாலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இல்ல ஒரு நிமிஷம், யாரெல்லாம் அவன் ஹேண்ட் ரைஸ் பண்ணதில்ல? வசந்தி மாதாஜி, விக்டோரியா மாதாஜி, இதுக்கே வருதில்ல, பிரணத்திக்கே வருதில்ல. காத்தால நீ போட்டோ போட்டதோட நம்ம இது தெரிந்து அப்படி இல்லை மாதாஜி. பார்ட்டிசிபேட் ஹியர் ஆல்சோ. ஓகே. கலாராணி மாதாஜி, அப்புறம் உமா குமாரை யாரு? அதான் அவங்கதான் யாரு தெரியல எனக்கு. உமா குமார். சிலப்போ நீங்க வரீங்களே, கடைசியில இருக்க உங்க பேர் நீங்க தானே, உமா தானே? ஹரே கிருஷ்ணாமா இருக்கும். துர்கா மாதாஜி வந்துட்டீங்களா? இருக்குன்னு எப்படி தெரியும் துர்கா மாதாஜி? நீங்க வந்தேன்னா சொல்லணும். இல்ல இது சேட்ல ஏதோ போட்டிருக்கலாம் இல்லையே, சேட்லயும் போடல. அப்ப நான் ராகத்தோட பாடுறது தெரியல மாதாஜி. ஓகே ஓகே. அப்ப வந்து சொல்லலாம் மாதாஜி கேட்டு இருக்கோம் தெரியல அப்படிங்கிறதுனா ஓகே, நோ ப்ராப்ளம். வேற எல்லாருமே அந்த ராகம் வரமாட்டேன்னு கேட்டுன்னு வரும் மாதாஜி. நான் வந்து டிரைவ்ல போடுறேன், இன்னும் டைம் இருக்கு. ஆனா எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, பாகவதம் தான். பாகவதமே ரொம்ப சிம்பிள். அது ஃபர்ஸ்ட் தான் 2-3 கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்புறம் எல்லாம் 2 லைன்ஸ் ஸ்லோகமா இருக்கும். இப்ப எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். இட்ஸ் நாட் 18 days கோர்ஸ். அது ஒண்ணுமே தெரியாத வாழ்க்கை, பேச தெரியாது, பயமா இருக்கு, அது மாதிரி சின்ன குழந்தை கிண்டர் கார்டன் போகும்போது அந்த மாதிரி கிடையாது. நம்ம எல்லாம் ஆல்ரெடி நல்லா பக்தி சாஸ்திரி லெவலுக்கு வந்தாச்சு. ஒன்னும் லெவல் 3 லெவல் 2 பக்தி சாஸ்திரிகெல்லாம் வந்தாச்சுன்னா தைரியமா நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். எஸ், மல்லிகா மாதாஜி பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜன்மாதஸ்ய யதோன்னிமயாத் இதரதः சாதேஷு அபிஜ்ஞஸ்வராத்.
तेने ब्रह्महृतायाति कवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृतां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृषा ताम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि हरे कृष्ण என்ன படிக்கிறது மாதாஜி? ஆனா எனக்கு தெரியும் நீங்கள்லாம் அந்த பாகவதம் முன்னாடி நீங்க படிக்கிறாள், அப்புறம் சிலப்போ தாரணி மாதாஜி சொல்லி கொடுக்குறது, நாங்களும் டீச்சர்ஸ் தானே பேசிப்போமே. ஆனா வெரி நைஸ் சொல்லி தராங்க மாதாஜி. தான் சொல்றேன். அப்ப என்னன்னா இப்ப நானும் அவங்க எங்கிட்ட கேட்டாங்க நீங்களும் சொல்லி கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நாட் நான் நல்லா சொல்லி கொடுக்கல, நீங்க அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. ரிவிஷன் உங்களுக்கு வந்து 3 பேரும் சொல்லி கொடுத்தா இன்னும் நிறைய ரிவிஷன் ஆகும் சொல்லலாம். சோ இன்னும் பாய் நன்னா அது வந்து பழகிடும், அதுக்கு வேண்டியதான். எஸ் மாதாஜி தினம் எங்களை இது பண்ணி விட்டுருவாங்க, சொல்ற வரைக்கும் விட மாட்டாங்க. ஒரு தடவைக்கு 3 தடவை 4 தடவை சொல்ல தரணும். எஸ் படிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? நீங்க தான் படிங்க. இதே தானா? இதே ரெண்டாவது போட்டிருக்கேனே ஸ்கிரீன்ல. ரெண்டாவதா? ஓகே ஓகே மாதாஜி. புக் எடுத்துக்கிறேன் மாதாஜி. டைம் எடுக்குன்னா இப்ப வேற யாரோ படிக்கட்டும், நீங்க 3வது படிங்க. இல்ல நான் படிக்கிறேன் மாதாஜி. பக்கம் எங்க எத்தனாம் பக்கம் மாதாஜி? எத்தனை பக்கமா? 2வது ஸ்லோகம். மல்லிகை மாதாஜி. धर्म प्रोजित कैतवोऽत्र परमो निर्मत्सराणां सदा वेद्यं वास्तवमस्त्र वस्तु शिवतं तापत्रयोन्मूलनम् श्रीमद्भागवते महामुनिकृते किं वा परैरीश्वरः सत्यो हृत्यवृत्य तत्र कृतिभिः शुश्रूषुभिस्तत्तनात्. हरे कृष्णा. यस अर्चना माताजी, 3rd one. हरे कृष्ण माताजी. निगमकल्पतरोर्गलितं फलं सुखमुखात्तमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसमालयं मुहुरहो रसिका भुवि भावुकाः. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. சேத்துலட்சுமி மாதாஜி 1.1. இதுவும் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா இதா இருக்கும். குழந்தைலாம் சொல்லுவாங்க. மியூட் பண்ணிடுங்க. பாகவதம் 1.1.10 1.1.10 ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 10வது ஸ்லோகம். படி. प्रायेण लाल्पायुषसप्य कलाव अस्मिन् युगे जनाः मन्द सुमन्द मदयो मन्द बाक्याहि उभत्रुताः. கரெக்டா மாதாஜி? ஒன்லி மந்த வந்து இங்க எடுக்க கூடாது, பரவாயில்ல, ஒண்ணுமே கரெக்ட் தப்பு கிடையாது. மந்தா சுமந்த மதையோ, ஏன்னா ராகத்துல அப்படிதான் வரும். மந்தா சுமந்த மதயோ மந்த பாக்யாகி உபத்ருதஹா. ராகத்துல உட்காரும். நீங்க பண்ணும்போது ராகத்துல எப்பயோ உட்காத்தி வச்சுட்டு அது ஒண்ணு தப்பெல்லாம் கிடையாது, ஒண்ணுமே தப்பு கிடையாது. ஒன்லி வேர்ட்ஸ் கரெக்டா சொல்றது வரைக்கும் தப்பே. சரி மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி, இது வந்து 2வது. இது வரைக்கும் நான் சொல்லி இங்க நம்ம கிளாஸ்ல படிக்கல, பட் இதெல்லாம் ஈஸியா தான் இருக்கும். 2 லைன் தான் ஈஸியா இருக்கும், படிங்க. பாகவதம் 1.2.4. வெரி குட். நாராயணம் நமஸ்கிருத நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். என்ன மாதாஜி? பேசிட்டே இருக்க, நீங்க பாட்டு படிச்சுட்டே இருக்க. இல்ல சொல்லுங்க மாதாஜி. நமஸ்கிருத்திய அது போயாச்சு, நீங்க அது உதிரயத்துல முடிச்சுட்டாள். எங்க நமஸ்கிருத்தியில தப்பு பண்ணணும் அங்க சொல்லும்போது நீங்க நிறுத்தினா உங்களுக்கு தெரியும். ஓ கரெக்ட், நான் கிருத்த சொன்னேனா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஓகே அகைன் ஒன்ஸ் அகைன். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். ரொம்பலாம் பாக்குறேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கேன்னு நினைக்கிறேன். கரெக்ட். இவ்வளவு நன்னா படிக்கும்போது அங்க ஒரு சின்ன மிஸ்டேக் விடுவானே, அதையும் நன்னா படிக்கிறது இல்லையா? அதனால சொல்லு. எஸ் பத்மா மாதா படிங்க. ஏதாவது தெரியல சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் ஏதாவது தெரியல இல்ல மாதாஜி எங்களுக்கு தெரியல இது அப்படின்னு யாருக்காவது, எங்களுக்குன்னு இல்ல எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா ஐ வில் கைட். நான் சொல்லுவேன், நீங்க ரிப்பீட் பண்ணலாம்.
கேட்டு அதனாலதான் மெனி பீப்புள் நிறைய பேர் ஹேண்ட் ரைஸ் பண்றது இல்லை, தெரியாதுன்னு. தெரியலன்னா ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க பிரபுஜி. எவ்வளவு நேரம் கிளாஸ் நடக்குமா? 8 o'clock மாதாஜி கிளாஸ் இது level 2. நீங்க போங்க பிரபுஜி. நீங்க அப்பவே இந்த லிங்க்ல தான் நாம level 2 எடுக்கிறோம். இந்த லிங்க் தானே உங்களோட? ஆமா, இதே சேம் லிங்க் தான். சேம் லிங்க் எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டாங்களா? சரி, முடிச்சு விடுறேன். இது வேண்டாம், நான் படிச்சுட்டுமா மாதாஜி? இந்த 3 பேர் படிச்சுட்டு நான் விட்டு விடுறேன். ஓகே, படிங்க. ஸ்ரீமத் பாகவதம் 1.2.6 சவை பும்சாம் பரோ தர்மோ ஏதோ பக்தி அதோக்ஷஜே அஹை துகி அப்ரதிஹதா யயாத்மா சுப்ரசீததி. சாரி பிரபுஜி, எனக்கு தெரியல. உங்களோட இந்த லிங்க்ல தான் நீங்க பண்றது எனக்கு தெரியல. இந்த இடம் முடிச்சிருப்பேன், அப்பவே இதை எடுத்திருக்க மாட்டேன். புஷ்ப மாதாஜி படுங்க. हरे कृष्णा. पुष्पा माता जी लिया रेडिया? हरे कृष्ण माता जी। वासुदेवे भगवती भक्ति योग प्रयोजित है जनयदि आह वैराग्यम ज्ञानम सयत अहैतुकम। अरे बोल ना, लास्ट है विजय कुमारी माता जी पढ़ेंगे। धर्मस्वनुष्ठितात् पुंसां विश्वक्षेण कदा सुहृत् नो वदयेत् यदि रतिं सुरम एव इ केवलम। हरे कृष्ण माताजी। பிரபுஜி, இன்னைக்குதான் உங்களோட இந்த level 2 வந்து கிளாஸ் ஆகுது. இது வரைக்கும் இந்த மாதிரி ஆனதே இல்லையே. இல்ல, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த லிங்க்ல தான் இல்ல, இதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை என்னோட எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குமே. அப்ப யாரும் வந்து கேட்கலையே பாக்குறேன். இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கோம் இந்த level 2. இல்ல மாதாஜி, இது இப்ப நீங்க நடக்கிறது 17வது நடந்துட்டு இருக்கு மாதாஜி. இந்த லிங்க்ல தான் எப்பவுமே ரெகுலரா நம்ம எடுப்போம். 8 மணி தானே உங்களோட? எப்பவுமே 8 மணி தான் எடுப்போம். என்னோட 8 மணிக்கு என்னைக்குமே க்ளோஸ் ஆகாது. அதான் நான் பாத்துங்க. அது வந்து நீங்க வந்து மாதாஜி லிங்க் வந்து எடுத்திருக்க மாட்டீங்க. அந்த 7 மணி கிளாஸ் இல்ல 7 மணி எனக்கு மாதாஜி லிங்க்ல தான் பண்ண சொல்லியிருக்கா. இதே லிங்க்ல தான் மாதாஜி அவரு 7 o'clock பண்ணிட்டு வருவாரு. அது வரைக்கும் உங்களுக்கு நடக்கும். முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்துருவாரு. சரியா இருக்கும் எங்களுக்கு. நான் 8 மணி முடிக்கிறது இப்ப 7 o'clock கிளாஸ் இல்லாததுனால அவருக்கு 8 o'clock கரெக்டா இருக்குது. இல்ல 8 o'clock இந்த லிங்க்ல தான் மாதாஜி நாங்க இருக்கோம். அவரோட 8 o'clock அவரோட 8 o'clock அவர் அத முடிச்சு போறதுக்கு லேட் ஆகும். அப்படி சொல்லுங்க. கரெக்ட். அந்த 7 PM நடக்கிற வரைக்கும் 18 நாள் மட்டும் லேட்டா வருவாரு. மத்த நாள்ல கரெக்டா வந்துருவாரு. இந்த லிங்க் மாதாஜி. ஓகே நான் முடிச்சு விடலாம். இப்ப வந்து நம்ம கிளாஸோட பாலக்கு முடிச்சுட்டு அவங்கள ஹோஸ்ட் பண்ணிட்டு இப்போ நாங்க யாரெல்லாம் வந்து இனிஷியேஷன் கிளாஸ் இருக்கோ இந்த கடைசி பிரேயர் சொல்லி போயிடலாம். ஒன்லி இந்த L2 ஸ்டூடெண்ட் மாத்திரம் இருக்கட்டும். I will not close the meeting. Okay. வாஞ்சா எல்லாம் வந்தவாள் எல்லாரும் வைஷ்ணவர்களும் நமஸ்காரம் பண்ணி we will end the class. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। இவ்வளவு பேர் இருக்கும் சார். जय। अनंत कोटि भक्त वृंद की जय। श्रील प्रभुपाद की जय। आचार्य हरिदास ठाकुर की जय। कृष्ण महामंत्र की जय। महाप्रभु की जय। भगवद गीता और भागवत ग्रंथ की जय। राधा गोविंद की जय। बोल प्रेमानंदे யாரோட கேட்கல எனக்கு. ஹரி போல். அருள் செல்வம் பிரபு போயிட்டாவே இருந்துட்டார். ஓகே, எல்லாரும் வந்து நம்ம இருக்க மாதாஜி. சத்தமே வரலையே உங்களோட ஜெய சத்தம்லாம். ஓகே சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। नमो ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवी
गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्यत सदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे हरे जय राधा माधव राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय गौर हरि बोल जय गौर हरि बोल जय प्रभुपाद जय श्रील प्रभुपाद हरे कृष्णा एल्लोरुक्कुम दंडवत प्रणाम हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा प्रभु हरे कृष्णा माता जी சரி ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாகை சக்ஷுமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக श्री चैतन्य मनोभीतिरुञ्जाभिरं येन भूतले स्वयं रूप कदा मायं तथा सेवपते हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते गोपिका कान्ता राधा कान्ता नमस्ते तप्ता काञ्चन गौरांगी राधे वृन्दानेश्वरी वानुसुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धु एव स दीनानां भावनये वैष्णवयो नमो जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे ओम कृष्णा எல்லாருக்கும் நமஸ்காரம் हरे कृष्णा நீங்க அத்தியாயம் 17 நம்ம பார்த்துட்டு இருக்கோம் हरे कृष्णा மாதாஜி பிரபுஜி நம்ம எந்த இதுல விட்ட மாதாஜி நேத்திக்கு 14 ல இருந்து ஆரம்பிக்கணும் பிரபுஜி 14 ல இருந்து ஓகே பிரபு हरे कृष्णा हरे कृष्णा அதற்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு பிரார்த்தனை ஆரம்பிப்போம் जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद की जय हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण हरे कृष्णा இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நடத்தை பேச்சு மனம் இந்த மூணு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம் அதாவது இந்த 14ல இருந்து 19வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த முக்குணங்கள் நாம எப்படி நம்ம நடவடிக்கை எப்படி நம்ம நடத்தை எப்படி இருக்கு அதே மாதிரி நம்மளுடைய வாக்கு தவம் எப்படி நம்ம பண்றோம் நம்ம மனம் எப்படி இருக்கும் அப்படின்ற இந்த மனத்தை பத்தி நம்ம ஏற்கனவே வந்து படிச்சிருக்கோம் இல்லைங்களா 16 அத்தியாயத்திலையும் படிச்சிருக்கோம் 14லயும் படிச்சிருக்கோம் முக்குணங்களை பத்தி படிச்சிருக்கோம் சரி இப்ப முதல்ல நம்ம நடத்தையின் குணங்கள் அந்த முக்குணங்கள்ல நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம் சத்துவகுணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா மரியாதை கடமையை வழிபாட்டை செய்வது இப்ப இந்த மான அவமானம் இதெல்லாம் சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க
சுத்த சத்துவத்துல இருக்கிறவங்க அதை பத்தி நினைக்க கூட மாட்டாங்க. ஆனா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அந்த மான மரியாதை இதெல்லாம் வந்து அவங்க பெருசா இது பண்ணிக்க மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கடமை, தன்னுடைய கடமை என்ன, பகவானுக்கு தொண்டு செய்யணும். அந்த வழிபாட்டை அவங்க கரெக்டா அதை ஃபாலோ பண்ணுவாங்க சத்துவ குணத்துல. அதே ரசோ குணத்துல பண்ணா தன்னல நோக்கங்களுக்காக, அதாவது பற்று, அந்த மரியாதையை பாத்தீங்கன்னா சுக புரட்சிக்காக விருப்பம் அடைவாங்க. அது சுயநலத்துக்காக தான் அதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அந்த மான மரியாதைலாம். இப்ப நம்ம நிறைய அடிக்கடி சொல்லுவோம் பாத்தீங்களா, நம்ம ஒரு பிளாட்ல ஒரு வீட்டுல நம்ம தங்கி இருக்கோம்னா வீட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த பிளாட்டோட வாசல்ல இருப்பாரு, செக்யூரிட்டி இருப்பார். அவர் நம்ம போகும்போது வரும்போதெல்லாம் வந்து சல்யூட் அடிப்பார். காலைல ஆபீஸ் போகும்போது ஒரு பார்த்துட்டு குட் மார்னிங் சார் சொல்லுவார், நாமளும் குட் மார்னிங் சொல்லிட்டு போவோம். இதே ஒரு 4 வாட்டி 5 வாட்டி நம்ம 4-5 நாள் 4 பேர் சொல்லிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் இடையில விட்டுட்டாருன்னு வச்சுக்கலாம், அப்ப நமக்கு என்ன ஆகும் பாருங்க. டெய்லி சொல்லிட்டு இருந்தவர் ஏன் இன்னைக்கு சொல்லல அப்படின்னு அந்த ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கும். அந்த மாதிரி வந்து அது மாதிரி அவர் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அது. ஆனா அதே வந்து அந்த மரியாதையும் சரி, அந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க வந்து அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதுக்கு அதாவது அவரு கொடுக்கல, சரி அவருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், சரி ஓகே அப்படின்ற மாதிரி. ஆனா இவங்க வந்து ரசோ குணத்துல இருந்து ஏன் அந்த மாதிரி பண்ணல அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி நம்மள எல்லாமே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி குணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரசோ குணம். அந்த மாதிரி நம்ம செயல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ரசோ குணம். தனி நோக்கம், மரியாதை, சுய புகழ்ச்சிக்காக அது விருப்பம் அடைவாங்க. அதே மாதிரி ரசோ குணத்துல தமோ குணத்துல பாத்தீங்கன்னா மற்றவர்களை அழிப்பதற்கான சக்தி பெற வேண்டி தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்ளும். நம்ம தெய்வீக குணங்கள்ல நம்ம 16 அத்தியாயத்துல நம்ம இதை பத்தி ரொம்ப விரிவா படிச்சோம். சரிங்களா? இந்த அத்தியாயத்திலும் இதை பத்தி நம்ம ஒரு ஸ்லோகத்திலேயே பகவான் ரொம்ப அழகா நம்ம கொடுக்க போறார். 17ல இதோட நம்ம சாராம்சமா பார்க்கலாம். அடுத்தவர்களை அச்சுறுத்துவதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வது, மற்றவர்களை நாம் வழிக்கு வர வைப்பதற்காக அவர்களை சித்திரவதை செய்வது, இரண்டுமே மனித வாழ்வுக்கு பாதகமாகும். இது ஸ்ரீல பிரபுபாதாவுடைய போதனையிலிருந்து நம்ம கொடுக்கிறார். இப்ப மத்தவங்களை வந்து நாம சரி கட்டணும், அவங்க நம்ம வழிக்கு வரணும்னா அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. இல்ல எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க இந்த குணத்துல உள்ளவங்க. ரசோ குணத்திலையும் தமோ குணத்திலையும். தமோ குணத்துல ரொம்ப மோசம். ரசோ குணத்தோட வந்து பந்தப்பட்ட செயல் தான் செய்வாங்க. அவங்க பலனை எதிர்பார்த்து அவங்க செய்வாங்க. அது ஆட்டோமேட்டிக் இருக்கும்போது தமோ குணத்துக்கு போறதுக்கு அவங்க நிறைய சான்சஸ் இருக்கு. ரசோ குணத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா தமோ குணத்துல போவாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்து கிடைக்கலன்னா கொலையும் செய்வாங்க. கொலை பண்ற கூட அஞ்ச மாட்டாங்க. இதுக்கு மேல இன்னும் பணம் வேணும் அப்படின்ற பட்சத்துக்கு அவங்க கண்டிப்பா அந்த செயல் செய்வாங்க. இது இல்லாம வந்து நம்ம வழிக்கு வரலன்னா ஏதாவது இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நம்மளை வந்து அவங்கள வந்து நம்ம வழி கொண்டு வரணும்னா ஏதாவது ஒரு அவங்கள பயம்புத்தி வர வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கொடுமைப்படுத்திப்பாங்க. அவங்க உடலே அவங்களே கொடுமைப்படுத்திப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து ஏன செய்யக்கூடாது. இப்ப நம்முடைய சனாதன தர்மத்துல என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, இந்த தற்கொலை பண்றது, உடலை வந்து சித்திரவாதை பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நைஃப் எடுத்து கட் பண்ணிக்கிறது, காலை உடைச்சிக்கிறது, வேண்டுமே காலை போய் உடைச்சிக்கிறது, இந்த மாதிரி செயல்லாம் பண்ணவே கூடாது. இது வந்து அதர்மம் சொல்றாங்க வேதத்துல. அது ஒரு ஆக்சிடென்ட்ல வருதுன்னா அது வேற விஷயம். மற்றபடி வந்து நாமளாவே அது அந்த மாதிரி சூசைட் லைன்ல போடுறது காரியம். இதெல்லாம் வந்து தமோ குணம், ரசோ குணத்துல உள்ள செயல்பாடு தான் இது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம பேச்சு குணங்கள், பேச்சோட முக்குணங்கள் எப்படி நம்ம பேசுறோம் அப்படின்னு. இப்ப நடத்தை பார்த்தோம். இப்ப வாக்கு. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க சத்தியம் பேசுவாங்க, கரெக்டான விஷயம் பேசுவாங்க, அந்த உல்டா கில்ட்டாலாம் பேச மாட்டாங்க, கரெக்டான பர்சனா இருப்பாங்க. அதாவது மத்தவங்களை வந்து டேமேஜ் பண்ணாம பேசுவாங்க. முக்கியமா வந்து யாரையும் டேமேஜ் பண்ணக்கூடாது. இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்ல வருது, அதாவது நம்மளால அவங்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது, நம்மளால அவங்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க சத்துவகுணம். ஏன்னா வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, நம்மளால அவங்களுடைய இடைஞ்சல் வந்ததுன்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது அவரு பாவகரமான காரியம் அவர் செஞ்சா கூட, நம்மளால வந்து ஒரு பாவகரமான காரியம் செய்யறாருன்னா அவருக்கு அந்த பாவத்தை அவர் ஏத்துக்கிறது மட்டும் இல்லை, அந்த சரி பாதி நம்மள வந்து சேரும். அது காரணம் நாம தான்.
அதனால வந்து அந்த அந்த சாச சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றதுனால சத்துவ குணத்துல இருக்கவங்க அடுத்தவங்களை வந்து மகிழ்விச்சுதான் அவங்க வந்து அவங்க செயலே இருக்கும். அவங்கள துன்பகரமான செயலை செய்ய மாட்டாங்க, பயனுள்ளதா இருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல வந்து அது பயனுள்ளதா இருக்கும். ஸோ அந்த மாதிரி காரியங்கள் தான் சத்துவ குணத்துல செயல்படுவாங்க. அதே ரசோகுணத்துல பாத்தீங்கன்னா அதிகாரப்படுத்துவது. ஏன்னா ஒருத்தர் இப்ப நமக்கு வந்து அந்த ரசோகுணன்ற ஒரு பண ஆசை இருக்கும், பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, ஒரு நகர வாழ்க்கை தான் வாழ்ந்துருப்போம். இப்ப நகரத்துல வாழறவங்க பெரும்பாலுமே 90% பாத்தீங்கன்னா இது மாதிரிதான் வாழ்வாங்க, மத்தவங்களை அதிகாரம் பண்றதான் பார்ப்பாங்க ரசோகுணம். ஏன்னா அந்த இடம் சூழ்நிலை அது மாதிரி அமையும். அதுல இருந்து மீண்டு வரணும், நாம மீண்டு வந்தாதான் நமக்கு வந்து இப்ப ரசோகுணத்துல இருக்குது இந்த மாதிரி குணங்கள் தான் இருக்கும். அதிகாரப்படுத்துவது, வதந்திய தேவையில்லாத விஷயங்களை சொல்றது, சுயநலம் நோக்கத்துக்கு சொல்லப்படுது. ஏன்னா வதந்தி வந்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா தற்பெருமையால் தான் அந்த மாதிரி வரும். இப்போ ஒரு விஷயம் ஒண்ணு நம்ம சொல்லி விட்டா இப்போ சொசைட்டில போய் எப்படி வரும் அப்படின்றது யோசனை பண்ணி அது மாதிரி ஒரு ஃபால்ஸ் நியூஸை பரப்பி விடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அபத்தம், இதெல்லாம் வந்து தர்மமே கிடையாது. அப்ப இது ரசோ குணத்துல தான் நம்ம செயல்பாடுது. தமோ குணத்துல இருந்தோம்னா பொய் விஷயம் நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பொய் பேசிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களை வந்து தூண்டி டிகர் பண்ணுவாங்க. மற்றவங்களை வந்து அவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, இவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, இவர் பண்ணிட்டாரு ஒண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களை டிகர் பண்ணுவாங்க, தூண்டுவது, தீங்கிழப்பது. ஸோ இந்த மாதிரி குணங்கள் வந்து பேச்சில இந்த மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி பேசும்போது நம்ம அந்த இடத்துல இருந்து காது கொடுத்தே கேட்கக்கூடாது, காது கொடுத்தே அங்கிருந்து தள்ளி போயிடணும். அந்த மாதிரி சவகாசமே அவங்க கிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு பகவான். இதே 18 அத்தியாயத்துல கொடுப்பாரு, சொல்றாரு பகவானே சொல்றாரு. அந்த மாதிரி இப்ப சொல்றவங்க அந்த மாதிரி பேசுறவங்க அவங்க பொய் பேசுறாங்கன்னாவே அவங்களை விட்டு விலகி வரணும். அது நம்ம காதால கேட்கும் போது யாரை பத்தியே சொல்றாங்க, ஏதோ சொல்லிட்டு இருக்காங்கன்னா அவங்க காது கொடுத்து கேட்டாவே அந்த குணம் நமக்கு வரும். இது வேதம் சொல்லுது. ஒரு நிமிஷம். இப்போ சப்தத்தை போதும், அதாவது இந்த உத்தியை பார்த்தீங்கன்னா கையாளுங்கன்னு சொல்றாரு. இது உண்மையா, இது மகிழ்விப்பதா, இது பயனுள்ளதா? இப்ப நாம ஒரு காரியம் செய்யறோம், ஒரு காரியத்தை செய்யறோம்னா இப்ப வந்து பகவான் உணர்வோட நம்ம முத்திக்கான காரியம் நம்ம செய்யறோம்னு நினைச்சுங்களேன். பகவானை மையப்படுத்தி நம்ம செயல் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அதர்ம காரியமே கிடையாது. அதே பௌதிக தன்மையோடு செய்யறவங்க, ஏன்னா நாம கர்மிகள் தான், நம்ம எல்லாருமே பெரும்பாலும் நம்ம எல்லாருமே கர்மிகள் தான். அப்ப கர்மியா இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் பக்தி இருப்பாங்க, கொஞ்ச நேரம் பௌதிக தன்மை இருப்பாங்க, கொஞ்ச நேரம் பௌதிக. இப்ப இந்த மாதிரி இடப்படும் போதுதான் நம்ம எது உண்மை, இது உண்மையா இல்ல இது மகிழ்விப்பதா, இது பயனுள்ளதா? அப்ப அந்த மாதிரி அவங்க சிந்தனை, அவங்களுடைய எண்ணங்கள் அந்த மாதிரி இருக்கும். கிருஷ்ணா. இப்ப பாருங்க, அடுத்தது பாத்தீங்கன்னா மனதில் உள்ள முக்குணங்கள். சத்துவ குணத்துல இருக்கும் பாத்தீங்கன்னா திருப்தி இருப்பாங்க, திருப்தி அடைவாங்க, திருப்தி இருக்கும், போதுமானதே அந்த மனப்பான்மை தான் அவங்களுக்கு இருக்கும். இது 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 வரைக்கும் நம்ம போதும், கடைசி வரைக்கும் போதும், இதை வச்சு நாம குடும்பத்தை கொண்டு போகலாம் அப்படின்னு நினைப்போம். அவங்ககிட்ட ஒரு 10,000 ரூபாய் பணத்தை கொடுக்கலாம், மாசத்துக்கு 10,000 ரூபாய் இதான் குடும்ப செலவுன்னு கொடுத்து பாருங்க, அதுக்குள்ளேயே அவங்க இன்பமா வாழ்வாங்க, அதுக்குள்ளேயே திருப்தி அடைவாங்க. இது போதும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அந்த இது அந்த குடும்ப செலவுக்கு மாத்திரம் இல்ல, பொதுவாவே எல்லா விஷயங்களுமே என் வாழ்க்கை இது மாதிரி போயிட்டு இருக்கு, இப்ப பிரச்சனை இல்லை, பகவானோட அனுகிரகத்துல நான் இது மாதிரி என்னுடைய வாழ்க்கை இது மாதிரி போயிட்டு இருக்கு, எனக்கு இது மேல ஒண்ணும் பிரச்சனையே இல்லை, வாழத்துக்கு தான் வந்திருக்கோம், பகவானுக்கு பக்தி கொடுக்குறோம் அப்படின்ற தன்மையில இருப்பாங்க சத்துவகுணம். அதே ரசோகுணத்துல போற திருப்தியே இருக்காது, ஏன்னா அவங்க தேனீக்கள் மாதிரி தானே. தேனீக்கள் அப்படிதான் இருக்கும். தேனீக்கள் என்ன பண்ணும், கூடு கட்டும், சின்ன வச்சுக்கலாம், அதை பாட்டு பெருத்துக்கிட்டே தான் போகும், ஒரு லிமிட்டே இருக்காது, எவ்வளவு சைஸ் சொன்னாலும் அது பெருத்துக்கிட்டே போகும். அது அந்த மாதிரி தேனீக்கள் மாதிரி தான் ரசோகுணத்தினோட செயல்பாடு. ஏக்கமும் இருக்கும் அவங்களுக்கு. தமோ குணத்துல மாயத்தால இருப்பாங்க, கட்டுண்டு இருப்பாங்க, அதே மயக்கத்துல இருப்பாங்க. நம்ம என்ன செய்யணும், இல்ல செயல்பாடு என்ன, அந்த தன்மை கூட அவங்களுக்கு இருக்காது. அப்போ மனதை பகவான் கிருஷ்ணர் ஈடுபடுத்துவதே மிகவும் சுலபமானது, ஆனந்தம் மிக்கது மற்றும் மிக உயர்தரமான அனுபவம் இருக்கு. இது மிகவும் கவர்ச்சியமானது, இயற்கையாவே தோன்றும், அது நிலையாகும். இது நமக்கு சாதாரணமாவே நம்ம அதாவது அகண்ட பாரத தேசத்துல உள்ள எல்லா ஆத்மாக்களுக்கும் பாத்தீங்கன்னா கூட அது நார்மலாவே வந்துடும். நார்மலாவே நம்ம அந்த ஜீன்ல இருக்கு நமக்கு.
பக்தி பக்தி எப்படி கொடுக்கணும். ஏன்னா அதுதான் வந்து வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரஷ்யன்ஸ் எல்லாம் இப்ப பெரும்பாலும் மாறிக்கிட்டு வராங்க. இப்ப சனாதனத்தை தழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அகண்ட பாரத தேசத்துல நம்ம பிறவி எடுக்கலையே அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி. ஏன்னா அது ஜீன்லயே இருக்கும் அப்படியே அது. ஏன்னா அந்த மற்ற மார்க்கத்தை தப்பா பேச வேண்டாம். மற்ற மார்க்கத்துல இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா இது வந்து சரியா வருமா சரியா வராதா அந்த மாதிரி சிந்திப்பாங்க. அதே வந்து யூஎஸ்ல அமெரிக்கன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுங்களேன் நம்புவாங்க, நிறைய விஷயத்துல நம்புவாங்க. சில விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈடுபாடா வந்து அதுல உள்ள இறங்கிடுவாங்க. அதனாலதான் இப்ப சனாதன தர்மத்தை வந்து அங்க ஃபாலோ பண்ற காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கலாச்சாரம், ரெண்டாவது நம்ம சனாதன தர்மத்துல என்ன சொல்லப்பட்டது, வேதங்கள் என்ன சொல்லப்பட்டது அது உள்வாங்கின பிறகு அவங்களுக்கு என்ன பண்ணாலும் அதுல இருந்து மாறவே மாட்டாங்க. காரணம் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு நம்ம கொடுத்துருக்கோம். பேச மாட்டதை நம்ம ஸ்ரீல பிரபுபாதா அழகா கொடுத்துருக்காரு. வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டதோ கரெக்டா அவரு ஸ்ரீல பிரபுபாதா அங்க இது பண்ணிருக்காரு. அப்ப நமக்கு வந்து இயற்கையாவே நமக்கு கிடைக்குது. இப்ப 14வது ஸ்லோகத்துல என்ன சொல்ல வராங்க பார்ப்போம். இந்த 19 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம நடந்து பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சப்தோதத்யாயः ஸ்ரத்தாத்ரய விபாக யோக நாமः. பதம் 14. தேவத்விஜகுரு பிராங்க்ஷ பூஜனம் சௌசதம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சாச சாரீரம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த பதத்துல பாருங்க, முழுமுழு கடவுள் பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோர் வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை ஆகியவை உடலின் தவங்களாகும். இந்த இடத்துல ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க பாருங்க. இப்ப நாம வந்து தூய்மை பத்தி நாம முக்கியமா பார்ப்போம். இப்ப தூய்மை, எளிமை, அதாவது அகிம்சை, வழிபாடு, பிரம்மச்சரியம். இப்ப நாம 6வது அத்தியாயத்துல தூய்மை பத்தி படிச்சிருக்கோம் இல்லைங்களா? வெளி தூய்மை, உள் தூய்மை இரண்டுமே நாம வந்து எப்படிப்பட்ட தூய்மை வச்சிருக்கோம் நம்ம படிச்சிருக்கோம். அதாவது வழிபாடு, என்ன மாதிரி வழிபாடு பாருங்க. இப்ப நம்ம 12வது அத்தியாயத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 7 விதமான பக்தியை நம்ம பார்த்தோம். எப்படிலாம் வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அனநிய பக்தியை பார்த்தோம், சாதன பக்தியை பார்த்தோம், நிஷ்காம கர்ம யோகத்தை பார்த்தோம், சகாம கர்ம யோகத்தை பார்த்தோம், தியான யோகத்தை பார்த்தோம், ஞான யோகத்தை பார்த்தோம். இப்படி 7 விதமான நம்ம அந்த பக்தியை நம்ம பார்த்தோம், வழிபாடு பக்தி. இது இல்லாம நவவித பக்தியை நம்ம பிரகலாத மகாராஜா நமக்கு ரொம்ப அழகா நமக்கு கொடுத்துருக்காங்க ஸ்ரீமத் பாகவத். சோ இந்த மாதிரி வழிபாடு நம்ம பண்றோம். அதே மாதிரி தூய்மை. இப்ப அந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம மனசு கண்டிப்பா தூய்மை அடையும். அப்ப தூய்மை அடையும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமே இல்லாம நம்ம தெளிவா நாமும் ரொம்ப எளிமையா, ஏன்னா சத்துவகுணத்தோட செயல்பாடு அதுதானே, ரொம்ப எளிமையா இருப்பாங்க. சோ அதே வந்து சுத்த சத்துவத்துல இருக்கும் பாத்தீங்கன்னா அவனுக்கு தங்கத்தை கொடுத்தாலும் சரி, வைரத்தை கொடுத்தாலும் சரி, இந்த இடத்த நீங்க தங்கிக்கோன்னு சொன்னா கூட சரி, எங்க ஒன்னாலும் அப்படி அப்படியே இருந்துருவாங்க அவங்க அந்த மாதிரி பக்தி யோகத்துல போறவங்க. இப்ப நாம அதே வந்து குவாலிட்டி பாருங்க. பிரம்மச்சரியம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளை வந்து 25 வயசு அந்த பருவம் வர வரைக்கும் 20-25 வயசு வரைக்கும் அவங்கள பிரம்மச்சாரியம் விருதம் இருக்க வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது பிராமணனுக்கு மாத்திரம் கிடையாது, எல்லாருக்கும் கொண்டாடலாம், அதை கொண்டு வரலாம். ஏன்னா நாம வந்து அந்த சின்ன பிள்ளைகளை நம்ம அந்த பக்குவத்தை நம்ம கொண்டு வந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். பிரம்மச்சரியம், அகிம்சை நாம 6வது இது ஆக்சுவலா வந்து தெய்வீக குணங்கள்ல ஒரு அகிம்சை குணமும் நாம படிச்சோம் இல்லைங்களா? இப்ப நம்ம அகிம்சை பத்தி நாம நிறைய படிச்சிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சதை யாராவது சொல்லுங்க அகிம்சை பத்தி. நம்ம ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி தான் ஞாபகம் வரும் அகிம்சைன்னு சொன்னாங்க. நம்ம பக்தி மூலியமா அகிம்சைனா நம்ம எப்படி எடுத்துக்கலாம், யாராவது சொல்ல முடியுமா? கடவுளுக்கு படைத்த உணவை உண்பது பிரபுஜி. என்ன மாதாஜி? கடவுளுக்கு பகவான் கடவுளுக்கு படைத்த உணவை உண்பது. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது அஹிம்சை நான் கேக்குறேன். அஹிம்சை பிரபுஜி நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது அஹிம்சை.
ஹரே கிருஷ்ணா. இப்ப பிரபுஜி சாஸ்திர விதிகளுக்கு புறம்பானதை எதையும் செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப 3 ஆத்மான பக்தி. ஓகே ஓகே ஹரே கிருஷ்ணா. துன்புறுத்த கூடாது, ஹரே கிருஷ்ணா. தன்னை தானும் துன்புறுத்திக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் எல்லாரும் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா, ஃபர்ஸ்ட் மாதாய் சொல்லும் போது கூட ரொம்ப அழகா சொன்னாங்க. அதை சொல்லும் போது அஹிம்சைன்றது வந்து பாத்தீங்கன்னா பௌதிக தன்மையில உள்ளவங்களுக்கு இது வந்து நம்ம இது போன அத்தியாயத்துல விரிவா நம்ம படிச்சோம். 16 அத்தியாயத்துல தெய்வீக குணங்களை பத்தி நம்ம பார்க்கும்போது 26 குணங்களை இதை பத்தி விரிவா படிச்சோம். அதுல என்ன சொல்ல வந்து பாத்தீங்கன்னா அஹிம்சைன்றது பௌதிக தன்மை உள்ளவர்கள் கண்டிப்பாக அதை புறக்கணிப்பாங்க, பௌதிக தன்மை உள்ளவங்க. அதே ஆன்மீக தன்மை உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா அது ரொம்ப அழகா அவங்களுக்கு சூட்டபிள் ஆகும் அந்த அஹிம்சைன்றது. ஏன்னா பௌதிக தன்மைகளுக்கு அஹிம்சையாவே ஃபாலோ பண்ணவே முடியாது, ரொம்ப கடினமா இருக்கும். அப்ப நாம அந்த கடினமான செயலை ஆன்மீக தன்மையோட செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த அஹிம்சையை ஏற்றுப்பாங்க. அது அந்த செயல்பாடு கரெக்டா இருக்கும். இப்ப நம்மள மத்தவங்களை துன்புறுத்தக்கூடாது, நம்ம உடலை நாமளே துன்பட. இப்ப நான் நிறைய வாட்டி படிச்சிருக்கோம் இல்லைங்களா, சில பேர் மாதாஜிங்க பிரபுஜிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 7 நாள் விரதம் இருப்பாங்க. சோ அதெல்லாம் நாம அது உடலை வருத்தி அந்த மாதிரி எங்கேயுமே பகவான் சொல்லல, அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. அந்த மாதிரி உடலை வருத்தி நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏதாவது மாசத்துல 2 நாள் விரதம் இருக்கலாம், தப்பு இல்லை. எல்லா நாளும் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம ஏகாதேசி இருந்தாவே போதும், ஏகாதேசியில இருந்தாவே போதும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம யாரெல்லாம் நாம பெரியவங்களை எப்படி நமஸ்காரம் பண்றோம் அப்படின்றத ஒரு சின்ன விஷயம் பார்ப்போம். பகவான் முழுமுறு கடவுளை நாம எப்படி வர பக்தியை கொடுக்கறோன்றது சில பிரபுபாதா நம்ம ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்கார். அப்புறம் நம்மளுடைய பிரகலாத மகாராஜா கொடுத்துருக்காரு, அங்கிரீஷ் மகாராஜா கொடுத்தார். ஆழ்வார்கள் வந்து பாத்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார் ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. பெரிய ஆழ்வார்கள் எவ்வளவு ஆழ்வார்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. பகவானை எப்படி பக்தி கொடுக்கணும்னு தெரிஞ்சு வேதங்களை. இப்ப பிராமணர்களுக்கு நாம என்ன மாதிரி மரியாதை கொடுக்கணும் பிராமணர்கள்? ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு தேவையான சிறு தொண்டு செய்யணும். இல்ல, பிராமணர்களுக்கு நாம என்ன மாதிரி நம்மளுடைய நடத்தை எப்படி இருக்கணும்? இப்ப நாம அதாவது பகவானுக்கு பக்தி யோகம் பண்றவங்க எல்லாருமே வந்து வைஷ்ணவர்கள் தான், வைஷ்ணவர்களவே பிராமணர் தான். நம்ம அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேண்டாம். இருந்தாலும் ஒரு வைஷ்ணவர், இப்ப நம்மளுடைய ஆச்சாரி இருக்கார், அவருக்கு நம்ம எப்படிப்பட்ட நாம வந்து உடல் தவம் பண்ணுவோம்? அவரை பார்த்தோன்னு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஆச்சாரி இருக்கார், நம்ம கடவுளுக்கு இறைவனுக்கு செய்யறா போலயே அவங்க ஆச்சாரியர்கள் செய்யணும் பிரபுஜி. ஹரிபோல் மாதா, ஹரிபோல். நாமெல்லாம் வேதம் படிக்கிறனாலே வைஷ்ணவர் தான். இது சில பிரபுபாதாவுடையது, வேதங்களே அதான் சொல்லப்படுது. நம்ம வந்து ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இந்த மாதிரி வேதங்களை படிக்க ஆரம்பிக்கிறவங்களே அவங்க அந்த பகவானுடைய வழிபாடு அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாவே வைஷ்ணவர் தான். வைஷ்ணவர் பிராமணன் எல்லாம் ஒண்ணுதான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நாம ஒரு வைஷ்ணவ பண்பாட்டுல நாம இருக்கிறோம் போது இன்னொரு வைஷ்ணவர் வர்றாருன்னா அப்போ நாம அவருக்கு ஆஸ்தாங்க நம்ம சொல்லுவோம். கண்டிப்பா நாம வந்து அங்க வந்து நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும் இல்லைங்களா? பிராமணருக்கு முதல் இது வந்து வைஷ்ணவர்கள் நம்ம பண்ணியாகணும். இரண்டாவது ஆன்மீக குரு. ஆன்மீக குரு நமக்குன்னு ஒரு குரு இருப்பாங்க இல்லைங்களா? இப்ப நம்மளுடைய ஜெயபதக சாமி இருக்கார், மகாராஜா இருக்கார், இப்ப நம்ம NND பிரபு இருக்கார். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு மகான்கள், ஒரு தன்னுணர்வு பாதையில அடைஞ்ச ஆத்மாக்கள். நம்ம சீல பிரபுபாதா பகவான் கிட்ட போய் சேர்ந்துட்டார். இப்ப இருக்கிற நம்ம இவங்க. ஸோ இந்த ஆச்சாரிகளை வந்து நம்ம வந்து அவங்கள வந்து எப்படின்னு இந்த அஹிம்சை மூலியமா எளிமையா தூய்மை மனதோட, பிரம்மச்சரியம்னா எப்படி இருப்பாங்க? விரதம் இருப்பாங்க. பிரம்மச்சரிய விரதம் எப்படி இருப்பாங்க பிரம்மச்சாரிகள்? அந்த மாதிரி நம்மளுடைய நிலையை கொண்டு வரணும். அவங்கள்ட்ட வழிபாடு பண்ணும்போது, அவங்கள பார்க்கும்போது அந்த மாதிரி வழிபாடு பண்ணணும். தாய் தந்தர்கிட்டையும் அப்படிதான். நம்ம தாய் தந்தர் மாத்திரம் இல்ல, பெரியவர்கள். நம்ம தாய் தந்தர்கள் நம்ம பெரியவங்க, அதுக்கப்புறம் பெரியப்பா இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க இல்லையா, மாமா இருக்காங்க, தாய் மாமன் இருப்பாங்க. இது மாதிரிலாம் இருக்கணும். எல்லாருமே நம்ம ஒரு நிலையா பார்க்கணும். இந்த 5 தன்மையிலேயே அவங்களுக்கு வழிபாடு நம்ம செய்யணும். இதுதான் உடல் தவம் சொல்லப்படுது. அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள மரியாதையை நம்ம கொடுத்தே ஆகணும். அந்த ஸ்தானத்துக்கு மரியாதை கொடுத்தே ஆகணும். இப்ப நாம வீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு நாள் திதி கொடுப்போம்
இப்ப சில பேர் வந்து டேட் வச்சு கரெக்டா அந்த டேட்ல வச்சு திதி கொடுப்பாங்க. சில பேர் வந்து அது கொடுக்க முடியாம வந்து மாலியத்துல விட்டுருவாங்க. மாலியத்துல ஒரு நாள் வச்சு என்ன பண்ணும், எல்லாரையும் எல்லா முன்னோர்கள் பாட்டனார் பாட்டனார் எல்லாருக்கும் ஒரே நாள் வச்சு திதி கொடுத்துருவாங்க. அது மாலியத்துல எதுக்காக அது செய்யறாங்க? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா தெரியல. நம்ம அது மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு நாம செய்யற காரியம் எதுக்காக நாம அதை செய்யறோம்? கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம் உள்ளார இறங்கி. அது எதுக்காக நாம பண்றோம்? இப்ப பெரியவங்க சொல்றாங்க அத மாதிரி பண்ணணும், அந்த சடங்கு பண்ணியே ஆகணும், நம்ம பண்ணணும்ன்றோம். அதுக்கு என்ன ரீசன் நம்ம தெரிஞ்சுக்கின்னு பண்றது ரொம்ப நல்லது இல்லைங்களா? திதி கொடுக்கறது கரெக்டான திதியில, அது தாய் தந்தையர் எந்த திதியில இறந்தாங்க, பெரியவங்க எப்ப இறந்தாங்கன்றது அந்த திதியில கொடுத்தா உத்தமம். சரி, அது முடியாது, சில பேருக்கு அது அந்த டேட்டை மறந்துட்டு இருப்பாங்க, விட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம அந்த புரட்டாசி மாசத்துல வந்த மாலியத்துல நம்ம கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். சரி, அதுல அது நாம கொடுக்கறதுனால என்ன புண்ணியம் இருக்கு, என்ன கொடுக்கறதுனால அதுல என்ன பலன் இருக்கு நமக்கு, இல்ல யாருக்காது தெரிஞ்சவங்க சொல்லலாம். அது சொன்னீங்கன்னா இந்த ரீசன் கரெக்டா சொல்லலாம். முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி ஏற்படும் பிரபுஜி, நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பிரபு அவங்க இப்போ அவங்களோட கர்மாக்கள்லாம் வந்து குறையும் நம்ம அப்படி கொடுக்கும்போது. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். மாதாஜி செகண்ட் டைம் சொன்ன மாதாஜி கரெக்டா சொன்னாங்க. அது ஃபர்ஸ்ட் டைம் மாதாஜி ஆத்ம திருப்தி அடையுன்னு சொன்னாங்க. அது ஓகே. ஏன்னா அவங்க சாமி ஆயிட்டாங்க, இப்ப பகவான் கிட்ட போயிட்டாங்கன்னா அப்போ ஓகே அவங்க சொல்றது. அப்போ அந்த ஆத்மா வந்து உணரும் தன்மை கிடையாது. நம்ம உடலை விட்டு போனாவே அந்த ஆத்மாவுக்கு வந்து அந்த உணரும் தன்மை கிடையாது. இது என்னுடைய பகன், என்னுடைய மகன், என்னுடைய பேரன், என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர் அப்படின்னு அந்த தன்மையே கிடையாது. ஆத்மா வெளியே போயிட்டாவே அது பகவான் கிட்ட போகும். இல்லைன்னா பாவம் புண்ணியம் பண்ணாங்களோ அதுக்கு ஏற்ற உடல் கிடைக்கும். இதுதான் நம்ம வேதம் சொல்லுது. ஸோ ஆனா வந்து இன்னொரு உடலை போய் தேடி போயிடுச்சுன்னா அது எப்படி ஆத்ம திருப்தி அடையும்? இப்போ இன்னொரு உடல், இப்போ என்னுடைய அப்பா என்னுடைய தந்தையா இருக்கார், எனக்கு மகனாக பிறந்திருக்கிறார். எனக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். அதாவது மேரேஜ் பண்ற முன்னாடி இப்ப அப்பா இறந்துட்டார், தந்தையார் இறந்துட்டார். இப்ப எனக்கு வந்து திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கான். அந்த குழந்தை எனக்கு தந்தையா வந்திருக்கலாம். இல்ல என்னுடைய தம்பிக்கு மகனாக பிறந்திருக்கலாம், இல்ல மகளாக கூட பிறந்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில வராரு. அப்போ நாம கொடுக்குற காரியம், நாம கொடுக்குற அந்த திதி கொடுத்தோம்னா அந்த ஆத்மா எப்படி திருப்தி அடையும்? அந்த பலன்கள் எல்லாம் அந்த ஆத்மாவுக்கு போய் சேரும் பிரபுஜி. இன்னொரு பிறவி எடுத்தா கூட அந்த பலன்கள் போய் சேரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரிபோல் மாதாஜி. இப்ப நாம அந்த திதி கொடுக்குற முக்கியமான காரியம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, நம்ம எங்கேயாவது அந்த ஆத்மா, இப்ப என் தந்தையார் இருக்காரு, எங்கேயோ ஒரு இடத்துல போய் இருக்காரு, பகவான் கிட்ட போறாரா, இல்ல அவர் என்ன பாவம் புண்ணியம் பண்ணாரோ, எந்த உடல் கிடைச்சதோ அவர் கிடைச்சா, ஏதோ ஒரு தப்பான உடல் கூட கிடைச்சிருக்கலாம், இல்ல ஒரு அனிமலோட இருந்திருக்கலாம், இல்ல மரமா இருந்திருக்கலாம், இல்ல மகனாக இருந்திருக்கலாம், ஒரு நல்ல ஆத்மா, அதாவது ஒரு தூய ஆத்மா குடியில போய் பிறந்திருக்கலாம், எப்படியோ எங்கேயோ இருக்கட்டும். பட் ஆனா நான் என்ன மாசம் அந்த வருஷம் கரெக்டா திதி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த திதியோட நன்மை வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு நன்மை காரியம் நடக்கும். இப்ப ஒண்ணு இல்ல, இப்போ அவரு தந்தையார் வந்து இறந்திருக்காரு, அவருக்கு நான் திதி கொடுக்குறேன். அப்ப அந்த ஆத்மா வந்து வேற ஏதோ உடல்ல எங்கேயோ இருக்காருன்னு நினைச்சீங்களேன், அங்க வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல காரியம் நடக்கும்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். எப்படி சொல்ல, இப்ப நான் வந்து எனக்கு என் பையன் இப்ப திதி கொடுக்குறான், நான் ஒரு இடத்துல இருக்கேன்னு வச்சுக்கலாம். அவன் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு துன்பகரமான காரியங்கள் இல்ல ஏதோ ஒரு சிக்கல்ல இருந்தேன்னா அதுல இருந்து நான் மீண்டு வரேன். அந்த மாதிரிதான் வந்து நாம எப்பெல்லாம் திதி கூட அந்த வருஷம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா வந்து புனிதம் அடையுது, அந்த பாவம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரையுது. அதே பகவானுகிட்ட போயிட்டாங்கன்னா அந்த ஆத்மா அந்த அந்த நம்ம செய்யற காரியம் வந்து அது பகவானுக்கு தான் போய் சேரும். இது வேதம் சொல்லப்படுது. இது பகவான் கிட்ட போய் தான் சேருது அந்த அந்த புண்ணிய காரியங்கள். அப்போ நாம வந்து இப்போ திதி கொடுக்குறோம் இல்லைங்களா, அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பாருங்க. அதே போலதான் இப்ப நாம இருக்கிறவங்க பெரியவங்க இருக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த 5 விதமான செயல்பாடு அவங்களுக்கு வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணோம், ஒரு மரியாதை கொடுத்தவங்க பண்ணோம்னா அதை விட வசந்தது வேற எதுவுமே கிடையாது. அப்போ நாம பகவானுக்கு கொடுக்குறோம், ஒரு பிராமணனுக்கு கொடுக்குறோம், ஆன்மீக கொடுக்குறோம், தாய் தந்தையர், நம்மளுடைய உறவினர்கள், பெரியவங்க எல்லாருக்குமே நாம இந்த மாதிரி ஒரு பக்தியை நாம கொடுக்கணும். ரொம்ப அழகா நம்ம ஸ்ரீல பிரபுபாதா வந்து இந்த இதுக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு.
15வது ஸ்லோகம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு. ஹரே கிருஷ்ணா. அனுவேகரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாய அபியாசானம் சைவ வாங்மயம் தப உச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறர் மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்கள் முறையாக உச்சரித்தல் ஆகிய வாக்கின் தவங்களாகும். இப்ப நம்ம உடல் தவம் பார்த்தோம் போன ஸ்லோகத்துல. இந்த இடத்துல வாக்கு, நம்மளுடைய பேச்சு திறமை எப்படி இருக்கணும்னு பாருங்க. இப்ப நம்மளுடைய யுதிஷ்ட மகாராஜா எடுத்துக்கலாம். நம்ம யுதிஷ்ட மகாராஜா பாத்தீங்கன்னா பொய் பேச மாட்டார், உண்மையே பேசுறவர், அப்படிப்பட்ட குணம் உள்ளவர் அவர். யாரு? நம்மளுடைய யுதிஷ்ட மகாராஜா. தாயே தன்னோட தாய் பாத்தீங்கன்னா கர்ணனை அவரு இறக்கும் தருவாயில கர்ணன் அதை மறைச்சு அப்புறமா அங்க இறக்கும் தருவாயில தான் உண்மையை தெரிய வருது. அப்போ தன்னுடைய தாயே அவரு சபிக்கல, பட் அவரு நீ செஞ்ச பாவம் அப்படின்றாரு. சபிக்கல அவர், ஆனா இப்படிதான் சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு புண்ணியத்தை மறைச்சிட்டு பாவகரமான காரியம் செஞ்சிட்டீங்களே அப்படின்றாரு. எதெல்லாம் நாம உண்மையை மறைக்க கூடாது, மறைச்சாவே பாவம். அது உண்மையை மறைச்சாவே பாவம், அவருடைய தன்மை அது. சோ அப்ப அந்த உண்மை தன்மை நாம இருக்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி இனிமையானது, அதுக்காக மத்தவங்களை சந்தோஷப்படுறதுக்காக நாமளை வருத்தி கூடாது. தேவையில்லாத விஷயங்களை நாம அது இனிமையா அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்றதுக்காக நாமளை வருத்திக்கிட்டு அதுக்கு தேவையான ஒரு தற்புறமையா நாம நடந்து கூடாது. உள்ளபடி இனிமையானது பகவான் உணர்வோடு நம்ம செயல்பட்டா கண்டிப்பா இருக்கும். நன்மை அளிப்பதமான பேச்சா இருக்கும் பேசுற விஷயங்கள். சந்தோஷப்படுறதுக்காக நாம தேவையில்லாத பேசக்கூடாது, உண்மையானதான் பேசணும். நன்மை அளிப்பதாக பேச்சாதான் இருக்கணும். அவங்களால நமக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் வரக்கூடாது, அந்த மாதிரிதான் பேசணும். இதே நம்ம பகவத்கீதை அதாவது மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா, பீஷ்மர் வார்ல நிக்கிறார், வார்ல நின்று இருக்காங்க. அந்த டைம்ல பகவானே அவரை கொல்ல போறார். ஏன்னா அவர் அத காண்டிபத்துல எதுவும் போடாம திரும்ப திரும்ப சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, நிறைய சேனையை அடிச்சுட்டார் பீஷ்மர். உடனே கோபம் வருது பகவானுக்கு, போய் அவர் அழிக்க போறார். அந்த டைம்ல அவருக்கு ஒரு உபதேசம் பண்றாரு. எப்படி நம்ம இவருக்கு உபதேசம் பண்ற மாதிரியும் அவருக்கு உபதேசம் பண்றாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு பாருங்க பீஷ்மர். இவர் பகவான் ஞானத்தை கொடுத்த பிறகு அதுக்கு அப்புறமா தான் அவர் பக்குவம் அடைஞ்ச பிறகு அவர் சொல்றாரு, என்ன கொல்ல வேண்டிய காரணம் அதுக்கு நான் காரணம் ஆயிட்டேன், என்னுடைய வாக்கு தவம். அந்த மாதிரி நான் அத மாதிரி பேசினால்தான் நீங்க அந்த செயலை பண்ணீங்க, அந்த பாவத்தை நான் அனுபவிச்சாகணும் அப்படின்றத பீஷ்மர் அங்க ரொம்ப சுட்டி காட்டாரு. அது மாதிரி நாம இருக்கணும். நாம ஏதோ தவறு செஞ்சோம்னா கண்டிப்பாக அதை தண்டனை ஏத்துக்கணும். இந்த வாழ்நாள்லயே அப்பவே ஏத்துக்கணும். அந்த தப்பை நாம கண்டிப்பாக அந்த தப்பை நாம சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நாம அதை இது பண்ணக்கூடாது, சரி பண்ணக்கூடாது. அதுதான் பகவான் சொல்றாரு. அந்த மாதிரி நாம அந்த பாவத்தை ஏத்துக்கிட்டு அந்த தண்டனையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம பாவம் எல்லாம் போயிடும். அடுத்த பிறகு ஒரு நல்ல ஒரு உடல் கிடைக்கும், இல்ல பகவான் லோகத்துக்கு நம்ம போகும். ஆனா அது என்னைக்குமே அது வீண் போகாதுன்றார் பகவான். இதே பகவத்கீதையிலே சொல்லியிருக்காரு. நாம இந்த மாதிரி நாம இப்ப நான் ஒரு செயல் செஞ்சுட்டேன், ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், அந்த பிரச்சனை மீண்டு வந்துட்டேன், ஆனா நான் தவறு செஞ்சுதான் வந்தேன் அப்படின்னு நாம செஞ்சும் போது அது உணரும் போது அந்த தவறுக்கு பிராயத்தியம் என்ன இருக்கு, வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அது கரெக்டா நாம செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த வாழ்நாள்லயே முக்தி கிடைக்கும். அது வீணே போகாது. அப்படி நாம அது செஞ்சோட நமக்கு இன்னும் கஷ்டங்கள் நிறைய கொடுக்குறாரு பகவான். நம்ம கஷ்டங்கள் வருதுன்னா அப்ப பகவான் என்ன சொல்றாருன்னா, அந்த கஷ்டத்துக்கு வந்தாலும் நீங்க ஏற்கனவே செஞ்சு அந்த பிராயச்சித்தம் பண்ண பார்த்தீங்களா, அந்த பலன் என்னைக்குமே அது வீண் போகாதுன்ற இது வேதம் சொல்லுது. அது மாதிரி உண்மையானது இனிமையானது நன்மை அளிப்பும் பேச்சா இருக்கணும், பிறர் மனத்தை துன்புறுத்தாத பேச்சா இருக்கணும். வேத இலக்கியங்கள் முறையாக உச்சரித்தல் ஆகிய வாக்கியங்கள் தவங்கள் சொல்லப்படும். அப்போ வாக்கியம் தவம் பேசும் இவ்வாறு யோசிக்கணும், இது உண்மையா இருக்குமா, இது பேசலாமா அப்படின்னு நான் இது பண்ணணும். அதே மாதிரி இது இனிமையானதா நம்ம பேசுறது, இது நன்மை அளிப்பதா. சோ இந்த 3 தன்மையை நாம எதுவா இருந்தாலும் பேசி நம்ம முழுடுவோம்.
இதே ஆன்மீக தன்மையோடு நம்ம பகவானோட மையப்படுத்தி அங்கனைய பக்தியில நம்ம செய்யும் போது கண்டிப்பாக பகவான் அந்த அந்த ஞானத்தை நம்ம கொடுப்பார். நாம எல்லாம் பௌதிக தன்மையோடு மாறி மாறி வரோம் இல்லைங்களா? நம்ம மாறி மாறி பண்றதுனாலதான் நம்ம அந்த இடத்துல குழப்பம் அடைகிறோம். சில பேர் பாத்தீங்கன்னா பக்தி யோகத்துல இருப்பாங்க, சரி கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா பௌதிகத்துல வருவாங்க. பௌதிகத்துல வரும்போது அந்த குணமாய ஜீவமாய அந்த மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் ஏற்படும் போது அப்போ நாம என்ன பண்ணுவோம்னா, இது பேசுறது உண்மையா இருக்குமா, இது இனிமையானதா இருக்குமா, இதை செய்யக்கூடியமா, இதை செய்யக்கூடாதா அப்படின்னு அந்த சிந்தனை வரும். வர வைக்கணும், வரணும். நாம சதா நேரமும் நாம அனநிய பக்தியில போடணும், அந்த எண்ணமே நமக்கு வரவே வராது. ஹரே கிருஷ்ணா. 16வது பதம் என்ன சொல்றது? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, எக்ஸ்கியூஸ் மீ. அதாவது பாண்டவ சேனைய துவம்சம் பண்ணிட்டு வர்றாரு பீஷ்மர். அப்ப கிருஷ்ணர் இவரோட சண்டை போட வர்றாரா பிரபுஜி? அந்த இடம் கொஞ்சம் எனக்கு புரியல. அதாவது பீஷ்மர் அவங்க வார்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய சேனை, ஆல்ரெடி ஒரு 3 சேனை இவராலே அழிஞ்சு 4 சேனை அடிச்சிடுறாரு. ஆமா பிரபுஜி, 4 சேனையை அழிச்சிடுறாரு. இவங்க ஆல்ரெடி மொத்தமே 7 சேனை தான் இவங்க கிட்ட இருக்கு. ஆமா ஆமா ஆமா. இப்போ அதனால இருக்கும்போது கடைசியா அங்க ஒரு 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 விவாதம் நடக்குது அவங்களுக்குள்ளார, பாண்டவருக்குள்ளார இரவு கூட நடக்குது. அப்போ அவங்க சொல்றாங்க இந்த மாதிரிலாம் நடக்குது, இது சரியா வராது, அவரு பீஷ்மரை நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஆகணும், ஏதாவது செஞ்சு ஆகணும்னு சொல்றாங்க. சோ அவரை இவங்களுக்கு கொல்றதுக்கும் மனசு இல்ல. இந்த மாதிரி தர்ம சங்கடமான நிலைமையில அவங்க இருக்கிறாங்க பாண்டவர்கள். அப்பதான் பகவான் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல நிறைய இப்போ மறுநாள் காலையில ஒரு நாள்ல ஒரு சேனை காலி பண்ணிடுறாரு. ஒரு அக்ரோனி. ஆமா, ஒரு அக்ரோனி சேனையை காலி பண்ணிடுறாரு. காலி பண்ணதான் இவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா திரும்பவும் ஆக்ரோஷமா அவர் போர் பண்றாரு. ஏன்னா என்ன முக்கியமா காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பீஷ்மர் ஏன் அந்த மாதிரி அவர் எடுக்கிறாருன்னா ஒரு சபதம் எடுத்திருக்கிறார். அது ஒரு பௌதிக தன்மை சபதம் தான். அது பௌதிக தன்மையான சபதம். அது சமுதாயத்துக்கு சார்ந்தது கிடையாது, தனக்குன்னு தானே எடுத்துட்ட சபதம். அது அந்த சபதம் எடுத்தாலும் இப்ப நாம நான் மக்களுக்காக நான் போராடுறேன், மக்களுக்காக நான் சமுதாயத்துக்காக இருக்கிறேன்னா அது தப்பே செய்ய மாட்டாங்க. ஆன்மீக தன்மையோட தப்பே செய்ய மாட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, என் அப்பனுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதனால என்ன பண்றாரு, தன்னை மட்டும் வர்த்திக்க இல்லாம எல்லாரையுமே பிரபஞ்சமே அவரு இந்த வார்னோட காரணமே அவர் தான் மூல காரணமே. அதுதான் அங்க உபதேசம் பண்றாரு பகவான் அவர். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவரு அர்ஜுனன் துரியோதனை சொல்லிட்டான், ஒரு மாதிரியா பேசிட்டான். பேசின உடனே 3 நாள் வரைக்கும் வார் சாப்பிடாம கொள்ளாம தூங்காம 3 நாள், அதாவது 3 பகல் 4 நைட்டு தூங்க கூட இல்லை, அப்படியே நின்று இருக்காரு. அப்போ பகவானுக்கு அவரு என்ன அப்போ பகவத்கீதையில என்ன சொல்லப்படுது அது அவர் கொஞ்சம் கூட ஏத்துக்கல. வேதத்துல என்ன சொல்லப்பட்டதோ அது கொஞ்சம் கூட இல்லையென்று அதுல ஒரு ஆதங்கம் பகவானுக்கு. காரணம் என்னன்னா, தன்னோட உடலையே வருத்திக்கிறார், தன்னோட உடலை வருத்தி தான் அவருக்கு அப்படியே நிக்கிறார். அந்த வார்ல நின்றுட்டே இருக்கு. அந்த வார் நடக்கிற இடத்துல தூங்காம கொல்லாம சாப்பிடாம எதுவுமே தண்ணி கூட குடிக்காம அப்படியே நின்றுட்டே இருக்காரு இரவு பகல் ஃபுல்லா. பீஷ்மர். சோ அது ஒரு ப்ராப்ளம். தன்னை வர்த்திக்கிட்டு இல்லாம அந்த ஆத்மாவை உள்ள இருக்கிற பரமாத்மாவையும் தொல்லை கொடுக்கிறார், ஆத்மாவையும் தொல்லை கொடுக்கிறார். சோ இதெல்லாம் சமுதாயத்துக்கு இது ஒரு முன்னோடி இல்லையா? அந்த வம்சத்துக்கே அவர் தானே இல்லைங்களா? அவர் தானே. அப்படி இருக்கும் அவர் செய்யும் போது அதோடைய வாரிசுகாரர் என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்து அதே மாதிரி செய்வாங்க, அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இது 2வது பாயிண்ட். 3வது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, நான் செய்யறதுதான் தர்மம்னு நினைக்கிறாரு நம்மளுடைய பிதாமகர். நான் செய்யறதா தர்மம், என் தர்மத்துல வேற யாருமே தலையிடக்கூடாது, நான் என்னுடைய செயல்ல வேற யாருமே கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த 3வது தன்மை என்னன்னா தான் என்று அகந்தை வருது. தான் என்று அகந்தை வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, அப்போ பகவான் கோபம் வர காரணமே அதுதான். அப்போ நான் என்னுடைய தர்மத்தை நீ என் தர்மத்தை நீ கொச்சப்படுத்தாத, எனக்குன்னு ஒரு சட்டத்தை. அப்போ அவர் என்ன சொல்ற, பகவான் உபதேசம் பண்றாருன்னா, உன்னுடைய குறிக்கோள் ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு ஆத்மாவுக்கு குறிக்கோள் இருக்கு, உன்னுடைய எல்லா ஆத்மாக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கு. ஆனா நீ செய்யற தர்மம் சொல்ற பத்தியா அது தர்மமே இல்லைன்ற. சமுதாயத்துக்கு நன்மை அளிப்ப செயல் செஞ்சினா அது தர்மம். அப்ப நான் இந்த மக்களுக்காக தான், அந்த அஸ்தினாபுரத்துக்காக தான் நான் இங்க நிக்கிறேன், எங்க அப்பாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அதனாலதான் நிக்கிறேன், என்னோட அஸ்தினாபுரத்துல யாருமே எதிராக இருக்க கூடாது அப்படின்னா.
அப்போ உன்னுடைய அஸ்தினாபுரம் மட்டும்தான் உலகமா? வேற உலகம் இல்லையா? வேற ஜீவராசிகள்லாம் உலகமே தெரியலையா? உன்னுடைய அஸ்தினாபுரம் மட்டும்தான். அப்போ அஸ்தினாபுரத்தை காப்பாற்றணும்னு சொல்லுவாரு. அஸ்தினாபுரத்தை காப்பாற்றும். அப்போ அது தர்மம் கிடையாது. உன்னுடைய தர்மம்னா எப்படி தர்மம் இருக்கணும்? மத்த ஜீவராசிகள் மத்த யாராலுமே சரி எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போல நினைக்கணும். அப்பதான் நீ வந்து நீ செய்யற குறிக்கோளும் சரி, நீ கூற காரியங்களே எல்லாமே முக்தி அடையும். ஆனா நீ செய்யறது முக்தி அடையாத செயல் அப்படின்றார். சரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மன பிரசாத சம்யத்வம் மௌனம் ஆத்ம வினிகிரஹ பாவசம் சம்சக்திர் இத்யேதத் தபோ மானசம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த பதத்துல பாருங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இது மனதின் தவம் கூட சொல்லலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். இந்த இடத்துல பாருங்க மனதின் தவங்கள் என்ன சொல்றாங்க? ரொம்ப எளிமை. இப்ப நாம வந்து 14 படிச்சோம். ஹரே கிருஷ்ணா 15 படிச்சோம். 14வது பதத்துல படிக்கும்போது பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணும்? வழிபாடை பத்தி பார்க்கும்போது உடல் தவம் பார்த்தோம், தூய்மை பார்த்தோம், எளிமை பார்த்தோம், அகிம்சை பார்த்தோம், பிரம்மச்சரியம் பார்த்தோம். இந்த எளிமை வந்து பாத்தீங்கன்னா அதாவது நான் என்ன சொல்றது? திருப்தி அடைகிறோம். முதல்ல நம்ம திருப்தி அடைகிறோம். எந்த செயல் பண்ணாலும் நம்ம திருப்தி அடைகிறோம். சத்துவ குணத்துல உள்ள செயல்பாடு அப்படிதான். சரிங்களா? அதே மாதிரி எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு. இந்த மௌனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிறைய பேர் விளக்கம் கொடுப்பாங்க. மௌனத்துக்கு பகவான் இடத்துல விளக்கம் கொடுக்கிறார். இதே மகாபாரதத்துல அர்ஜுனன் போய் போறான். அர்ஜுனன் போய் பகவான் கிருஷ்ணரை போய் பார்க்க போறான். அப்போ அவர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பார்க்க வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறார். அவனை ஒருத்தன் தேர்த்தின்னு வந்து நிற்கிறான். யாரு? பகவானை தேர்த்தி வந்துக்கிறான் அது கொல்றதுக்காக. அவர் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு அங்கங்க மறைஞ்சு போய் இது பண்ணிக்கிறார். அப்போ அர்ஜுனும் அங்க வந்து கலந்துக்கிறான். அப்ப அர்ஜுனன் சொல்றாரு, என் பின்னாடி ஓடியா அப்படின்றாரு. அது செய்களை சொல்றாரு, சவுண்ட் கூட கொடுக்கல. சவுண்டு கேட்டோட அவன் கிடைச்சோட மௌனத்திலேயே பேசி சொல்லிட்டே ஓடிடுறாரு. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவன் இவரை பகவானை பார்க்க முடியல. அது சரி நான் 1 நாளைக்கு பார்த்துக்கிறேன்னு போயிடுறேன். அப்போ அர்ஜுனன் கேட்கிறார், ஏன் இந்த மாதிரிலாம் செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா என்னோட வலிமையானவன் கிடையாது என்னுடைய, ஆனால் அவனுடைய கால நேரம் கரெக்டா இருக்கு. அவன் இந்த நேரத்துல நான் எதிர்த்து நின்னா எனக்கு தான் பிரச்சனை. அதனால நான் இந்த இடத்துல வந்து நான் ஒதுங்கி இருக்கிறது தான் கரெக்ட். அதனாலதான் நான் மறைஞ்சு இருக்கிறேன். ஒரு சில இடத்துல வந்து நம்ம மௌனமாக போயிட்டோம்னா அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்மை அளிக்கும். நாம இல்லாம நாம எழுத்து நின்று பேசுறோம், எழுத்து நின்று சண்டை போடுறோம் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது பிரச்சனை தான். 2 பேருமே. அப்ப அந்த இடத்துல நாமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு. இப்போ இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கதை பாருங்க. இவரு நம்ம வார்ல வந்து பாத்தீங்கன்னா அசோத்தாமன் வந்து ஒரு பானம் விட்டுறான். ஒரு முக்கியமான பானம், அது ராம பானம், முக்கியமான பானம். அதை விட்டுறான். அந்த பானம் அது யாரு கொடுக்குறா? பரசுராமர் வந்து இவரு கொடுக்குறாரு. இவர் நம்ம துரோணாச்சாரியார் கொடுக்குறாரு. துரோணாச்சாரியார் தன்னுடைய பையன்கிட்ட அந்த பானத்தை கொடுத்தார், ராமபானம். அவன் விட்டான். விட்ட உடனே பகவான் சொல்றாரு, ராமபானத்தை கையில எடுத்துட்டான்டா, எல்லாரும் கீழே அப்படியே எல்லாம் வந்து ஆத்ம நிவேதனம் பண்ணுங்க, எல்லாம் கீழே வந்து கும்பிடுங்க அப்படின்றாரு. உடனே அர்ஜுனன் சொல்றான், எழுந்து நிக்கிறான், நான் அடிக்கிறேன் அவனை, என்ன மாதிரி தான் நான் அடிக்கிறேன் அப்படின்னு நிக்கிறான். உடனே அர்ஜுனன் சொல்றாரு, டேய் நான் சொல்றது கேள்றா, கீழே படுடா அப்படின்னு. படுத்து இது பண்ற அப்படின்றாரு, நமஸ்காரம் பண்றான் அந்த பானத்துக்கு அப்படின்னு. உடனே அவன் சரி சொல்லிட்டாருன்னு சொல்லி படுத்துட்டான். எல்லாம் எழுந்து திருப்பி நிக்க 5 பேர் எழுந்து நிக்கிறானுங்க, எல்லாம் பிடிச்சி. அப்புறம் இவன் பீமன் மட்டும் உட்காரவே மாட்டேன்றான், படுக்கவே மாட்டேன்றான். அப்புறம் பகவான் எழுந்து அவன் தள்ளி நங்குன்னு குத்தி ஆஸ்தானம் பண்ணு, நமஸ்காரம் பண்ணு அந்த பானத்துக்கு. ஏன் அப்படின்றான், நீ படுறானா படு அப்படின்னு. அப்புறம் ஆஸ்தானம் அது நமஸ்காரம் பண்றாங்க அந்த பானத்துக்கு. அந்த பானம் திருப்பி எங்க போயிடுச்சு, திருப்பியும் அஸ்வத்தாமன் கையிலே போயிடுச்சு. அதோட பவர் போயிடுச்சு. அதோட காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பகவான் அதுக்கு அங்க சொல்றாரு, காரணம் சொல்றாரு. அந்த ராமபானத்துக்கு ராமான்னு சொல்லிட்டு அவருக்கு நாமோ நமஸ்காரம் பண்ணி நம்ம ஆஸ்தானம் பண்ணாவே போதும், அது யாரையும் கொல்லாது, அதே போயிடும். அதே நம்ம எழுத்து நின்னோம்னா
கண்டிப்பாக நம்ம கூட சண்டை போடும். சண்டை போட்டு நாம தான் தோப்போம். ஏன்னா அது ராமபானம் அது அப்படின்னு. சோ அது மாதிரிதான் நாமும் ஒரு இடத்துல வந்து பிரச்சனைகள் வருதுன்னா அந்த இடத்துல நாம வந்து மன்னிப்பு கேட்டுட்டு நாம தவறே செய்யலாலும் பரவாயில்ல, மன்னிப்பு கேட்டு அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்து விலகி போதான் பார்க்கணும். அந்த மௌனம், எளிமை, இதுலயே பாருங்க அந்த எளிமை வந்துடும். நமக்கு திருப்தி வந்துடும். இதுல சுய கட்டுப்பாடு இதுல வந்துடும். நமக்கு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும், மௌனமா இருந்துட்டாவே போதும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அந்த மூணு தன்மை நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்துடும். அப்போ தனது இருப்பின் தூய்மை ஆகிய மனதின் தவங்களாகும் சொல்லப்படும். அப்ப மனதின் தவம் பாருங்க, ரொம்ப எளிமையா இருக்கணும், திருப்தி அடையணும், மௌனமா இருக்கணும், சுய கட்டுப்பாடு தான். ஹரே கிருஷ்ணா. 17வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தயா பிரயாதப்தம் தபஸ்திரிவிதம் நரை அபலாகாங்காக்ஷாபிர் யுக்தை சாத்விகம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த பதத்துல பாருங்க, இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்கள் எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செயல்படுவது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பதத்து மூலியமா இப்ப நம்ம 3 விதமான தவங்கள் பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? யாராவது சொல்ல முடியுமா? இப்போ நம்ம என்னென்ன தவங்கள் பார்த்தோம்? 14, 15, 16 மறந்துட போறீங்க, அதுதான் திருப்பி ஞாபகப்படுத்த. பிரபுஜி, உடல் தவம், ஓகே, வாக்கின் தவம், மனதின் தவங்கள். ஹரே உடல் கிருஷ்ணா. தவம், ஹரிபோல் மாதா, ஹரிபோல். சோ இந்த 3 தவங்களும் பாத்துங்க, ஜடலாபங்களுக்கு எதிர்பார்க்காம அப்ப அந்த பௌதிக தன்மையை எதிர்பார்க்காம பகவான் பரமனை திருப்திப்படுத்துவதற்காக ஈடுபட்டோம்னு வச்சுங்களேன், அந்த உன்னத நம்பிக்கை செயல்படுவது சத்துவ குணத்தில் உள்ள தவங்களாக அழைக்கப்படுகிறது. அப்போ நாம அந்த செயல்கள் வந்து உடலும் சரி வாக்கும் சரி, நம்ம இந்த 3 விதமான செயல்பாடும் பாத்தீங்கன்னா அந்த தவத்தை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அது தெய்வீக குணத்தில் கொண்டு போது நம்ம முக்திக்கான செயல் தான். அப்ப இந்த குணங்கள் வந்து சத்துவ குணத்துல சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 3 படம் பாருங்களேன், ஒண்ணு விருந்தாவனம், ஒண்ணு கோவர்த்தன மலை, மாயாப்பூர் வந்து பரிகிராமம் பண்றது. இந்த 3 பேரு, இந்த 3 இடத்துல யாராவது போயிருக்கீங்களா? விருந்தாவனம், கோவர்த்தனன், அதாவது இப்ப நம்ம பிரபுஜி இருக்கார், நாங்க போயிட்டு வந்தோம், மாயாப்பூர் போயிட்டு வந்தோம். அதே மாதிரி பிருந்தாவனம், கோவர்த்தன மலை நம்ம அங்க பரிகிராமம் பண்றது, பிருந்தாவனத்துல பரிகிராமம் பண்றது. யாராவது ஹரே கலந்துருக்கீங்களா? கிருஷ்ணா பிரபுஜி, நாங்க போயிருக்கிறோம் பிரபுஜி நாங்க போயிருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது பரிகிராமம் பண்றது, பரிகிராமம் பண்றது. கோவர்த்தனகிரி போயிருக்கோம். சொல்லுங்க மாதாஜி. வேற யாரா பண்ணிருக்கீங்களா? பரிகிராம போயிருக்கீங்களா? கலந்துருக்கீங்களா? சாதாரணமா கோவிலுக்கு போறது வேற விஷயம், பிருந்தாவனத்துக்கு போறது வேற விஷயம், மாயாப்பூருக்கு போறது அது ஒண்ணு, ஆனா இது கோவர்த்தன மலைக்கு போறது அது ஒண்ணு. இது வந்து ஒரு ஸ்பெஷல் டேல பண்ணுவாங்க, அந்த டேல போறதுதான் ரொம்ப சிறப்பு. பரிகிராமா பண்றது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 1.5 மாசம் முன்னாடி பூரி ஜெகநாத் கோயில பரிகிராமா பண்ணாங்க. அப்போ கூப்பிட்டாங்க, நம்மளால போக முடியல, அந்த நேரத்துல கொஞ்சம் இதாகிட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து பரிகிராமா போற இடத்துக்கு நம்ம அந்த கரெக்டான டைம்ல அந்த இதுல நம்ம கலந்துக்கணும். மாயாப்பூர்ல ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அதே கோவர்த்தன மலையில பாத்தீங்கன்னா, கோவர்த்தன மலைக்கு நம்ம சுத்தி பரிகிராமம் பண்றது நார்மலா நம்ம எப்போ போறோமோ, கோவர்த்தன மலை அது விருந்தாவனம் போகும்போது கோவர்த்தன மலைக்கு நம்ம சுத்தி வருவோம், அது வேற விஷயம் அது. ஆனா பரிகிராமம் பண்றது அது ஒரு வருஷத்துல ஒரு நாள் அது கண்டிப்பா வரும். அந்த மாதிரி இதுல நம்ம எல்லாருமே கலந்துக்கணும். அதுதான் சொல்லுவோம். ஏன்னா அந்த டைம்ல எங்க இருக்கிற ஆத்மாக்கள்லாம், தூய ஆத்மாக்கள்லாம் வருவாங்க, வந்து அதை கலந்துப்பாங்க. அது கலந்துக்கணும், ரொம்ப நல்லது அது. அதுதான் கேட்டேன். அதை இந்த பதம் படிக்கலாம், 18வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே சத்கார மான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் யதே தத்திக ப்ரோக்தம் ராஜசம் சலம் அத்ருபம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மானம், மரியாதை, அதே மாதிரி மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரசோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகிறது. இவை சஞ்சலமானது, தற்காலிகமானதும் ஆகும். சரிங்களா? மான மரியாதை நம்ம இப்ப சொன்ன செக்யூரிட்டிக்காக தான். நம்ம ஏறமே மானத்தை நாம பார்த்துட்டோம்னு வச்சுங்களா, அப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா மானம் வரும்போது
நாம என்னடா அது ஒரு இழப்பு, அதுக்கு ஆப்போசிட் என்ன வரும் பாருங்க இல்லைங்களா? அதே மாதிரி மரியாதைக்கு ஆப்போசிட் என்னன்னு பாருங்க. சோ அந்த ரெண்டுமே அப்ப இருமையில போயிடும். நாம இருமையில நாம எப்பவுமே செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு என்னைக்குமே வீழ்ச்சிதான். இப்ப துன்பம் வந்தாலும் சரி, நமக்கு இன்பம் வந்தாலும் சரி, ஒரு நிலையை நாம ஏத்துக்கணும். நம்ம இன்பம் வரும்போது ஜாலியா இருக்கும், துன்பம் வரும்போது சோகமா உட்கார்றது அதுவும் தவறுன்னு சொல்லணும். அது இருமை. சோ அந்த மாதிரி இருமைத்தன்மையில உள்ளவங்க கண்டிப்பாக ரசோகுணம். ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் மாறிடும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நான் சொல்றது. இப்போ சாப்பிடுற உணவுல கூட பாத்தீங்கன்னா கூட அந்த குணம் மாறும்னு நம்ம போன இது நேத்து கிளாஸ்ல பார்த்தோம். அதே மாதிரி நம்ம பேசுற பேச்சிலையும் அந்த குணம் மாறும். அதே மாதிரி நம்ம சிந்திக்கிற சிந்தனை இது பாருங்க, அந்த குணத்துல நாம சிந்திச்சோம்னா கண்டிப்பாக அது ரொம்ப வீழ்ச்சிதான் அடையும். நாம அவன் மான மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடைய செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்துக்கு. இப்போ ஒரு பிரபுஜி வந்து 100 ரவுண்டு பண்றாரு, 120 ரவுண்டு பண்றாரு, 80 ரவுண்டு பண்றாரு, 50 ரவுண்டு பண்றாரு, ஹரிநாமத்தை சொல்றாரு அப்படின்னு சொன்னா நாமளும் அது மாதிரி முயற்சி பண்ணுவோம்னு சொல்றது அது அபத்தம். அது மாதிரி செய்யவே கிடையாது. முயற்சியே பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 100 ரவுண்டு பண்றவங்க, ஒரு 50 ரவுண்டு பண்றவங்க, 40 ரவுண்டு பண்றாங்கன்னா உடனே பண்ண முடியாது. அது பகவானுக்கு அது கண்டிப்பாக செயல்படவே முடியாது. அவங்க கண்டிப்பாக தவறு இருக்கணும். அது வந்து முதிர்ச்சி அடைய தான் ஆட்டோமேட்டிக்கா வரும். அது இப்ப நம்ம முதல் லெவல்ல இருந்தோம், இப்ப 2வது லெவல் வந்தோம்னா நம்ம எல்லாருமே கொஞ்சம் ஆன்மீக தன்மையில பகவான் உணர்வோட நாம செயல்பட ஆரம்பிச்சிருக்கோம். இதே 3வது லெவல் போகும்னா இன்னும் நிறைய வேதங்களை படிப்பாருங்க. இப்ப ஸ்ரீமத் பகவத்கீதை மட்டும் இல்ல, ஸ்ரீமத் பாகவதம் மட்டும் இல்ல, இப்ப சில பிரபுபாதா நிறைய வேத குறிப்பு கொடுத்திருக்காரு. ஏகப்பட்ட புக்கு 3 புக்கு படிக்கணும். அப்ப படிக்கும்போது நிறைய வேதங்கள் இருக்காது, நிறைய சாராம்சம் கொடுக்கும். அப்போ நிறைய நம்ம ஞானங்கள் கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப நாம தற்பெருமையா செய்யப்படும் தவங்கள் வந்து என்னைக்குமே ரசோகுணம் தான். நமக்கு என்ன வருமோ அது மட்டும் செஞ்சா போதும். அதுக்காக நாம வந்து சில பிரபுபாதா 16 ரவுண்டு பண்ண சொல்லியிருக்காரு, அதனால நம்ம கடுமையா பண்ணணும், அந்த மாதிரி எண்ணமே இருக்கக்கூடாது. நமக்கு என்ன வருமோ அதுதான் நாம செய்யணும். இதனால நாம இப்போ ஒரு வீட்டுல வந்து நாம மட்டும்தான் பகவானோட உணர்வோட பகவான் கிருஷ்ணரோட உணர்வோட செயல்படுறோம். நம்ம குடும்பத்துல இருக்கவங்க வேற இருக்காங்க, எல்லா ஃபேமிலியும். எதுக்கு இப்ப சொல்ல வரேன்னா, என்னுடைய ஃபேமிலியில இருக்கும். நான் ஒரு சத்திரிய வம்சத்துல பிறந்தவன். இப்ப நாம வைஷ்ணவ குவாலிட்டியில நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா, அவங்க என் மனைவி வந்து முருகப்பெருமான வணங்குவாங்க. என்னோட பெரிய பையன் பாத்தீங்கன்னா அவர் ராகவேந்திர போய் வணங்குறாரு. சின்னவர் பாத்தீங்கன்னா ஐயப்ப சாமியை வணங்குறாரு. இப்போ அந்த மாதிரி 3 விதமா நான் ஒரு வழிபாடு பண்றேன் இல்லைங்களா? அப்போ பாத்தீங்கன்னா என்ன திருப்திப்படுத்துறதுக்காக ஏதாவது ஒண்ணு இடகுடமா செய்யக்கூடாது இல்லைங்களா? தற்பெருமையான போயிடும். அது அவங்க என்னென்ன செய்யறாங்களோ அது அப்படி செய்யும். அது தப்பு கிடையாது. ஆனா அவங்க உணரணும். இப்ப என்னுடைய மனைவியோ சரி, பிள்ளையோ சரி, அவங்கவுங்க வழிபாடு ஒரு தெய்வங்களை வணங்குறாங்க. அவங்க உணரணும்னா வேதம் படிச்சாதான் உணர முடியும். வேதம் படிக்கலைன்னா உணரவே முடியாது, அந்த தன்மையே வராது. இல்லைன்னா கூட நாம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ற பிரசாதத்தை, ஆஃபர் பண்ற பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுத்தோம்னா அது அவங்க சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்கன்னாவே தெரியாது. இப்ப சின்னவர் இருக்கார், என் பையன் இருக்கார், அவர் எங்க போறார்? சபரிமலைக்கு போறார். அவர் வருஷம் கிளம்பிட்டு வர்றாரு, சின்ன போதுல இருந்து போறாரு. ஆனா அவர் பாத்தீங்கன்னா வீட்டுல அவரு சுத்த பத்தமா இருக்கணுவாரு, பாயில படுக்க மாட்டேன், கீழே தான் படுக்கணுவாரு. ஆனா சாப்பிடுற பொருளை பாத்தீங்கன்னா வெங்காயம் போட்டு பூண்டை போட்டு நல்லா திருப்தியா சாப்பிடுவாரு. கேட்டா நான் வெஜிடேரியன் சாப்பிடுறேன்றாரு. வேதம் படிக்கல. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஷிப்ல இருந்தோம், அங்க போனதுனால நம்ம பிள்ளைய வேத பாடத்தாலே சேர்க்கல. அது நான் பண்ண தவறுதான். அது நாம ஒரு இதுதான் படிங்கப்பா, இது செய்யுங்கப்பான்னா அவங்க அதை எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? பகவானுடைய பிரசாதத்தை கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட கண்டிப்பாக அந்த பாவங்கள் போகும், அந்த உணர்வு வராது. இப்ப பாத்தீங்கன்னா நான் இது சொன்னதெல்லாம் வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி விஷயம். அது இப்ப பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா நம்ம வீட்டுல வந்து அந்த ஆனியன் கார்லியே கிடையாது, சுத்தமா கிடையாது. அந்த மாதிரி வந்துட்டாங்க. இது எல்லாமே நான் சொல்லி செய்யல, அவங்க இது அவங்களாவே அது பண்ணிட்டாங்க. காரணம் பகவானுடைய உணர்வு. பகவான் அந்த பிரசாதம் சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. சாப்பிட ஆரம்பிச்சாவே ஆட்டோமேட்டிக்கா அவங்க அப்படியே சரியாயிடும். இது மாதிரி எல்லா ஃபேமிலியிலும் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரம் அப்படிதான் நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். வேற ஒரு மார்க்கத்துல இருப்போம், வேற ஒரு செயல்பாடு இருப்போம். சில வீட்டுல சிவபெருமான் பார்ப்பான், சில வீட்டுல பிரம்மா பண்ணுவாங்க, சில வீட்டுல இப்படி பண்ணுவாங்க. இது மாதிரி எல்லா வீட்டுல ஒரு தெய்வங்களை வணங்குவாங்க. தப்பு கிடையாது, எல்லாமே பகவான் தான். நம்ம 10வது அத்தியாயத்துல பாக்கலையா, விபூதி யோகத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே பகவான் தான்.
பகவானுடைய அம்சம் தானே எல்லாரும். சோ அந்த மாதிரி நாம பொறுமையா நம்ம இருக்கணும். தற்பெருமையாக நம்ம செய்யும் போது கண்டிப்பாக ரசோகுணத்தை சார்ந்தது. சரி, 19வது ஸ்லோகம் படிப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மூடக்ராஹேன ஆத்மனா யத் பீடயா க்ரியதே தபஹ பரஸ்யோசாதனார்த்தம் வாததாமசம் உதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த பதத்துல பாருங்க, பிறரை அழிப்பதற்காகவோ துன்பத்துக்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகிறது. இப்ப பிறர் அழிக்கிற எண்ணம் வந்தாவே என்ன ஆகும் பாருங்க, கண்டிப்பா தமோ குணம் தான், பைத்தியகார்த்தனம் தான். பிறர் அழிக்கணும், நம்ம பிறர் அழிக்கிறதுக்கு நமக்கு அந்த சக்தியே கிடையாது, நமக்கு அந்த இது கொடுக்கல பகவான். நாம் அதே நம்ம சத்திரனா இருந்தோம்னு வச்சுக்கலாம், சத்திரனா இருந்தாருன்னா அந்த கடமை கொடுத்துருக்காரு, அந்த கட்டுப்பாடு கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த கடமையை அவன் செஞ்சே ஆகணும். ஒரு நாட்டை ஆள்றவன்னா கண்டிப்பா அந்த கடமையை செஞ்சு அவனை தவறு செய்யறியா தூக்கி உள்ள உட்காரவே, ஜெயில போட, அவனை தண்டனை கொடு அப்படின்னு சொல்லப்படுது. வேதம் சொல்றபடி அவன் செய்கிறாங்க, தவறு இல்லை இல்லைங்களா? அப்ப தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படும். அப்ப இதுல பாருங்க, விளக்கம் பாருங்க. அதாவது சத்துவ குணத்துல செயல்படும் போது இந்த முக்குணங்கள் தவம் பாருங்க, இந்த 3 குணத்திலையும் சத்துவ குணத்தில் இருக்கும்போது ஜடலாபங்களை எதிர்பார்க்காமல் பரமன தீர்த்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்கள் உன்னத நம்பிக்கையுடன் இருக்காங்க. பகவான் மேல நம்பிக்கை. இப்ப நம்ம ஒரு மாதாஜியோட கேட்டாங்க, நம்பிக்கை இல்லைன்னா கோவிலுக்கு போனா நம்ம பகவானை போய் நம்பிக்கை இல்லாமையா நம்ம இது வணங்குறோம் அப்படின்னு. அப்படி ஒரு நம்பிக்கை இல்லைன்னா நம்ம பகவான்கிட்ட போய் நம்ம கோயில்ல போய் முறையிட மாட்டோம். பகவானுக்கு சேவை பண்றோமா அந்த மனப்பான்மையோட போகும், நம்ம சேவை பண்ணோம். ஏன்னா கோவிலுக்கு போனா நம்ம பிரதிபலனை எதிர்ப்போம், பகவானுக்கு போனா நம்ம எல்லா பாவத்தையும் எடுத்துருவாரு அப்படின்னு போகும்போது போலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி எண்ணத்தோட போலாம், அது தப்பு கிடையாது. ஏன்னா இப்ப கலிகாலத்துல அப்படிதான் நடக்குது. ஆனா அது அங்கிரீஷ் மகாராஜன் சரி, பிரகலாத மகாராஜன் சரி, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது பலனை எதிர்பார்த்துதான் நீ பகவானுக்கு பக்தி கொடுக்குற அப்படின்றாங்க. ஏன் நம்ம முகுந்த மாலாலையும் நம்ம ஆச்சாரிய சொல்றாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி தன்மையில நாம வணங்கக்கூடாது. பகவான் நம்பிக்கை இருக்கணும், உன்னத நம்பிக்கை இருக்கணும். பரம தீர்த்த சேவையில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் இந்த ஜடலாபங்கள் எதிர்பார்க்காமல் இந்த 3 தன்மை இருக்கும் சத்துவகுணம். அதே ரசோகுணம் பாருங்க, தற்பெருமைக்காக, மான மரியாதை மற்றும் வழிபாட்டு பெறுவதற்காக சஞ்சலமானது, அது தற்காலிகமானதுதான். தமோ குணத்துல முட்டாள்தனமான முறையில் தன்னை வருத்தி கொண்டு பிறரை அழிப்பதற்காக துன்புறுத்துக்காக தான் அந்த செயல்பாடு பண்ணும். அப்ப இந்த முக்குணங்கள் தவங்களும் இதுதான் சொல்லப்படும் இல்லைங்களா? அப்போ தவம் புரிவது மட்டும் போதாது, அது பரமபுருஷ பகவானை மற்றும் பக்தர்களை மழுவிப்பதற்காக, அதுதான் முக்கியமான இது. வைஷ்ணவ பண்பாட்டுல இருக்க முக்கியமான சாராம்சமே நம்ம அதுதான் நமக்கு இந்த கலாச்சாரத்திலேயே. சரி, இப்ப நாம பார்க்க போறது 20ல இருந்து 23 தானத்தை பத்தி பார்க்க போறோம். தானத்தில் உள்ள முக்குணங்கள் என்ன, எப்படிப்பட்ட தானம் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப அழகா நமக்கு இந்த அத்தியாயத்துல நம்ம கொடுக்குறார். இப்போ ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்ப்போம், இதுக்கு அப்புறமா ஸ்லோகம் படிக்கலாம். தானத்துல முக்குணங்கள் பாருங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க கடமையினால் செய்வது, தன்னுடைய கடமை. இப்ப வேதம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்குதுன்னா அந்த 1000 ரூபாயில 500 ரூபாய் எடுத்து வச்சிடணுமா? எதுக்கு? தானத்துக்கு. 300 ரூபாய் நம்ம குடும்பத்துக்கு. அந்த 200 ரூபாய் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு பக்திக்கு. மீதி இருக்கிறத அது தானம் கொடுக்கணும். பாதிக்கு சரி பாதி நாம தானம் கொடுக்கணும்னு சொல்லணும். இது கடமையாவே செய்யணும்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. ஆனா இப்ப நம்ம பண்ண முடியுமா? அந்த மாதிரி கொஞ்சம் கடினமான செயல் தான் அது. கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டியதுதான் இல்லைங்களா? சோ ஆனா பாதி கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் குறைஞ்சு ஒரு 10% ஆவது நம்ம வருமானத்துல இருந்து ஒரு 10% எடுத்து நாம தானம் கொடுக்கறது வசந்தது. கண்டிப்பா செய்யணும். அது நம்ம தன்னோட கடமைன்னு நினைச்சு செய்யணும். அது எதிர்பார்ப்பு இன்மை இருக்கக்கூடாது, எதிர்பார்த்து கொடுக்கக்கூடாது. இதனால கொடுத்தா நமக்கு நன்மை வரையும் அப்படின்னு கூட. கடமையை செய்யும் போது அவங்க எதிர்பார்ப்பே இருக்காது இல்லைங்களா? கடமையை செய்யறவங்க எதிர்பார்ப்பே இருக்காது. அப்படி இருந்து கூட சத்துவ குணத்துல இருக்கவங்க சில பேர் அந்த மாற்றம் ஏற்படும். ஏன்னா அவங்க கருமி தானே,
சத்துவகுணத்துலக்கும் கர்மி தான். அதாவது சுத்த சத்துவத்துல போறவன் தான் அவன் கருமியா செயல்பட மாட்டான். கருமியில இருக்கும் சார், சத்துவகுணத்துல இருக்கும் கருமியா தான் இருப்பான். திடீர்னு பார்த்தா ரசம் போவான், திடீர்னு பார்த்தா தமவுக்கு போயிடுவான், டக்குன்னு பார்த்தா சுத்த சத்துவத்துக்கு போயிடுவான். ஏன்னா அது கருமிகளோட குணம் தான் இந்த முக்குணங்களுமே. அப்போ எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கு, தகுந்த இடம் இருக்கு, காலம் இருக்கு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆள் வந்து ஒரு 8 மணிக்கு மேல வந்து இரவு 8 மணிக்கு வந்து வீட்டுல ஒரே பிரச்சனைப்பா, எனக்கு காசு கொடுப்பா, எனக்கு ரொம்ப பிரச்சனையா அது, எனக்கு எப்படியா கொடுப்பான்னா கண்டிப்பாக 100% கொடுக்கணும். இது வேதம் சொல்லப்படுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது கரெக்டான கால நேரம் கிடையாது. அவரு அந்த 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 தவறான நேரத்துல அந்த பணத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா, அவர் கொண்டும் போய் தவறான வழியில அவர் செலவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், அது கண்டிப்பா தவறான வழிதான் போகும். ஒரு கால நேரம் இல்லாம அவரு, ஏன்னா அவருடைய வாழ்க்கையே கரெக்டான பொசிஷன்ல கொண்டு போகலன்னா பிரச்சனை தான். இதே வந்து அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்ல அவங்க வீட்டுல உடம்பு சரியில்லாம ஆயிட்டாங்க, சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் செலவு வேணும்னா கண்டிப்பா செய்யலாம். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குப்பா, அந்த பிரச்சனை சால்வ் பண்ணணும், பைசா கொடுத்தாதான் அவன் சரி பண்ணுவான் அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு ஒரு டைம் கொடுத்து, நாளைக்கு வா உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு வர வச்சுட்டு, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை விசாரிச்சு நம்ம கொடுக்கணும். அது தகுந்த இடமா பார்த்து கொடுக்கணும். அந்த காலம் தகுந்த இடமும் நம்ம ரொம்ப முக்கியமா இருக்கும். அப்படி கொடுக்கலன்னா கண்டிப்பாக அந்த அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையில போய் நம்ம மாட்டிப்போம். அதே மாதிரி வாங்குறவர் தகுந்த நபரா இருக்கணும். அதுக்கு அந்த பணத்தை வாங்குறவரோ, அது தானம் வாங்குறவரோ கரெக்டான பர்சனா இருக்கணும். தவறான கிட்ட அந்த பணத்தை நம்ம ஒரு தானம் கொடுத்தோம்னா அந்த தானம் தவறுதலாக போகும். தவறாக போகும்போது அப்ப நம்ம கொடுத்தவங்களுக்கும் பாவம் வந்து சேருது. இது வேதம் சொல்லப்படுது. இது சத்துவ குணத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, கடமையாக அந்த தானம் கொடுக்கணுன்றது ஒரு தன்னுடைய கடமை நினைப்பாங்க. எதிர்பார்ப்பு இருக்காது, தகுந்த இடம் இருக்கும், கால நேரம் கரெக்டா கொடுப்பாங்க, தகுந்த நபருன்னு செலக்ட் பண்ணுவாங்க. ரசோகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா பிரதிபலனை எதிர்பார்த்து செய்வாங்க. ஒரு கோவில ஒரு யாகம் பண்றாங்க, ஒரு ஸ்கூல்ல ஒரு ஒரு இது பண்றாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா அங்க போய் போட்டோ எடுத்து அதை பெருசா ஒரு பேனர் வச்சு ஒரு மாதிரி ஆடம்பரமா வெளியே எல்லாருக்கும் தெரியுற மாதிரி செய்வாங்க, தானம் கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப தவறான அந்த குணமே ரசோ குணம் தான். அது நாம தானம் கொடுத்தது நம்ம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. தானம் கொடுக்கறது நம்ம யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது. அதே மாதிரி ஒரு பழமொழி ஒரு பழமொழியில நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க, வேதங்களையும் சொல்லப்படுது. எப்படி சொல்லப்படுதுன்னா, இப்போ ஒரு ஆட்டு நாம தானம் தானம் இல்லை, ஒரு பொருள் நம்ம தரோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என் பக்கத்து வீட்டுக்காருக்கு ஒரு பிரச்சனை, நான் வந்து அவர் என்ன பணம் கேட்கிறார், ஒரு பொருளா கொடுங்க, இந்த பொருளை கொடுங்கன்னு கேட்கிறார். அதை நான் கொடுத்துட்டேன்னா, கொடுக்கும் போது நம்ம மனநிலை எப்படி தான் இருக்கணும், நம்மளுடைய மனம் எப்படி தான் இருக்கணும், இப்ப நான் கொடுக்கிற பொருள் என்னுடையது சொந்தம் அல்ல, இது பகவானுடையது, இது என்னுடைய சொந்தம் இல்லை, இதை நான் திருப்பி நான் கேட்க மாட்டேன், அந்த எண்ணத்தில் தான் நீங்க அதை கொடுக்கணும். அதுதான் தானம். இது என்னுடைய பொருள் இல்லை, அவர் கடனை தான் கேட்டிருக்காரு, நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு, திருப்பி கொடுத்துட்றேன்ப்பா, ஒரு 50,000 ரூபாய் கொடுப்பா, திருப்பி கொடுத்துட்றேன்னு கேட்கிறாரு. நம்மளும் கொடுத்துட்டோம். ஆனா அந்த பணத்தை நீங்க கேட்க போனீங்கன்னா உங்கள் குணம் மாறும். 2வது உங்களுடைய செயல்பாடு எல்லாமே மாறும். அதுவே பாவம். அவனை வந்து நீங்க வந்து டார்ச்சர் பண்ற மாதிரி ஆயிடும். ஆனா அந்த பணம் கொடுக்கும் போது இது நம்மளுடையது இல்ல, இது நாம கொடுத்துட்டோம் அவருக்கு, நாம திருப்பி கேட்க கூடாது, அந்த நிலையில இருந்தாதான் நீங்க தானம் கொடுக்கணும், அந்த பொருளை கொடுக்கணும். இல்லைன்னா கொடுக்க கூடாது. இல்லைன்னா பிரச்சனை தான் நமக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இதுதான் தானம். இந்த மாதிரி தானத்தை நம்ம கொடுக்கவே கூடாது. அப்ப பாத்தீங்கன்னா ரசோ குணத்துல இருக்கும்போதுதான் எதிர்பார்த்து, நான் கடன் கொடுத்தேன் திருப்பி நம்ம கேட்கறது அது வந்து தப்புன்னு சொல்லப்படுது, வேதத்தை சொல்லப்படுது. அப்ப அனுபவிற்காக செய்தல், வேண்டா வெறுப்பாக செய்வது, இந்த மாதிரி குணங்கள் வந்து ரசோ குணத்தின் செயல்பாடு. தமோ குணத்துல பாரு, தூய்மையற்ற இடம், தகாத காலம், தகாத நபர். அந்த குணத்துல இருக்கவங்க இதுல போய் செஞ்சு அவங்களும் பிரச்சனைக்கு ஆயிடுவாங்க, வாங்குறவரும் பிரச்சனையில போய் மாட்டிப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தானத்துல வந்து இந்த முக்குணங்கள் செயல்பாடு இந்த மாதிரிதான். ஸோ மிக சிறந்த தானம் சொல்றோம்னா பகவான் கிருஷ்ணர் உணர்வு செயலுக்காக தான் நம்ம தானம். இப்ப நம்ம ஒரு 3வது அத்தியாயத்திலே படிச்சோம் நிஷ்காமத்தை பத்தி இல்லைங்களா. அவர் என்ன பண்றாருங்க, ஒரு அந்தனருக்கு இப்ப 1000 பசு கொடுத்துட்டார், 2வது அந்தனுக்கு 1000 பசு கொடுக்குறார். முதல் அந்தனர் கொடுத்த பசுமாடு
மகாராஜா குடியில் வந்துடுச்சு. அதையும் என்ன பண்ண தெரியாம தானத்தை கொடுத்துருக்காரு 2ஆம் தந்தனுக்கு. உடனே அவங்க என்ன பாருங்க, இது என்னுடைய மாடை நீ இவன்கிட்ட கொடுத்துட்டீங்க, என் மாடை எனக்கு கொடுங்கன்னு ஃபர்ஸ்ட் அந்தனர் கேட்கறான். 2ஆவது அந்தனர் என்ன சொல்றாரு, தானம் கொடுத்து நான் எப்படி திருப்பி நான் தர முடியும்னு அவரு கேட்கிறாரு. அப்ப எவ்வளவு சிக்கல் பாருங்க இல்லைங்களா? அவர் சபிச்சிடுறாங்க. அவர் கடைசியில பலியா அவர் கொடுத்த தானம் கொடுத்ததுலயே அவருக்கு பாவம் வந்து சேர்ந்துப்பாரு. சோ அப்ப நாம உணர்வோட அதே பகவானை மையப்படுத்தி அவர் உணர்வோட நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக அந்த தானம் தவறாக போனாலும் சரி, அது பகவான் அந்த பாவத்தை எடுத்துக்கிறார். அப்படியே சொல்றாரு, நான் எடுத்துக்கிறேன் அந்த பாவத்தை, உனக்கு வரவே வராதுன்ற, இந்த பாவங்கள காரியம் செய்ய மாட்டேன்ற. குசேலுக்கு அவள் கொடுத்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவான் கிருஷ்ணர் நாம் என்ன கொடுக்கிறோம் என்பதை பார்ப்பதில்லை. அவர் நாம் எதை மறைத்து வைத்திருக்கோமோ அதையே பார்க்கிறார். இப்ப நிறைய பேர் என்ன பண்ணிக்கிறாங்க தெரியுங்களா, வீட்டை ஒரு ரூம்ல போயிட்டு ஃபுல்லா மூடிக்கிட்டு சொப்பு சொப்புன்னு பேசுவாங்க. ஆனா உள்ள இருக்கிற ஒரு பகவானே கூட இருக்கிறாரு, ஒரு ஆத்மாவும் இருக்கின்ற உணர்வே இல்லாம இருப்பாங்க. ஏன்னா அவர்தான் பரமாத்மா கூடவே இருக்காரு, எங்க பார்த்தாலும் உடல்ல இருக்காரு, அக்னியாவும் இருக்கிறார், வாயு புத்திரனாகவும் இருக்கிறார் இல்லைங்களா, அன்னத்திலையும் இருக்கிறார், நம்ம எல்லா இடத்துலயும் பகவான் இருக்கார். அப்படி இருக்கும்போது நம்ம மூடிக்கிட்டு பேசினா என்ன கேட்காதான் இருக்கு? கண்டிப்பா. அப்போ அவர் நாம் எதை மறைத்து வைக்கிறோமோ அதையே பார்க்கிறார். சாட்சி பறவையாக இருந்து நம்ம இதயத்துக்குள்ள பரமாத்மா இருந்து பார்த்துட்டே இருக்கார். அப்போ பகவானின் நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக அனைத்து வளங்களையும் பயன்படுத்த வேண்டும். ரொம்ப அழகா சொல்லிடுறாரு ஸ்ரீல பிரபுபாதா. அதுவே மிக சிறந்த தானம் சொல்லப்படுது. நாம எதுக்காக பகவான் நம்மள இந்த வையகத்துல நம்மள இங்க வந்திருக்கோம், நம்ம இந்த உடலை எதுக்கு கிடைச்சிருக்கு? பகவானுக்கு தொண்டு செய்யறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு குடும்பம் இருக்கு இல்லைங்களா, குடும்பம் இருக்கணும், சமுதாயம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கணும், வேதம் இருக்கணும், அதை நம்ம ஃபாலோ பண்ணோம். இதுதான் பகவான் நம்மளை வர வச்சிருக்காரு, நம்மளை இங்க உருவாக்கி இருக்காரு. நாம வந்த உடனே சன்னியாசி ஆகணும், நம்ம போய் பகவான் தொண்டு பண்ண எல்லாருமே சன்னியாசி ஆயிட்டேன்னா அப்படி எப்படி உலகம் இதாகும் இல்லைங்களா? எல்லா வளங்களையும் நாம பயன்படுத்தணும், எல்லாத்தையும் பயன்படுத்தணும். அதுக்காக நம்ம எந்த கர்மகாரியம் செய்யாம இருக்கக்கூடாது, கர்மகாரியம் செய்யணும், அதே பகவானுடைய மையப்படுத்தி செய்யணும். அதுவே மிக சிறந்த தானம் சொல்லப்படும். பகவான் நோக்கம் என்ன, வேதங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கார், அந்த சாராம்சத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யப்படணும்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு படிக்கலாமா? தாதவ்யம் இத்யதானம் தீயதேனு பகாரிணே தேஜே காலே சபாத்ரே ச தத்தானம் சாத்விகம் சம்ருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் கடமை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் தத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுது. இப்ப நம்ம முன்னாடி ஒரு முன்னுரை பார்த்தோம். ஏன்னா உங்களுடைய அங்க முன்னுரை படிக்கும் போது இப்ப ஸ்லோகம் சொல்லும் போது உங்களுடைய ஒரு நல்ல புரிதல் கிடைக்கிறதா நம்ம முன்னாடியே படிச்சுட்டோம், அதை ஒரு முன்னோட்டம் மாதிரி படிச்சோம். அப்ப பலனை எதிர்பார்க்காமல் செய்யணும், முக்கியமா அதுதான் இல்லைங்களா? இப்ப நமக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், அதே மாதிரி ஸ்ரீல பிரபுபாதா எழுதின புக்குங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் நீங்க தானம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அது கீதையை தானம் கொடுத்தாவே ரொம்ப நல்லது. இப்ப நாம வீட்டுல நாம இப்ப தானம் வாங்கி நாம அந்த புக்கை படிக்கும் போது பாத்தீங்கன்னா நாம மேன்மை அடைகிறோம். நம்ம சமுதாயம் மற்ற நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நம்ம நல்லது செய்ய நாம முற்படுவோம். இதெல்லாம் செய்யக்கூடாது தம்பி, இது செய்யக்கூடாது தம்பி, இப்படி பண்ண அப்படி பண்ணணும். அப்போ நம்ம பகவத்கீதையை கொடுத்தா அந்த குழந்தைகளுக்கு அது முத்தி அது படிச்ச பிறகு அது இன்னொரு இப்படியே லிங்க் மாதிரி போயிட்டே இருக்கும் சரிங்களா? ஆனா அதையே என்ன சொல்றதுன்னா முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சொல்றது, முறையான இடத்தில் தகுந்த நபரா இருக்கணும், முக்கியமா தகுந்த நபரா இருக்கணும். இதே 18ஆம் தேதியில பகவானே சொல்றாரு, 60 ஸ்லோகம் பிறகு அதான் சொல்றாரு பகவான். 63, 64 என்ன சொல்றாரு பாத்தீங்களா? இந்த மாதிரி இந்த பிரச்சாரம் பண்ணுங்க, பகவத்கீதையை கண்டிப்பாக பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன்னா அதுக்காக தான் பகவான் முழுமுறு கடவுள் அவதாரமே கொடுத்தார். ஏன்னா சத்தியுகத்திலேயே ரகுவம்சத்திலேயே அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க, ராமபிரான் காலத்துல ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க சரியா யாரும் ஃபாலோ பண்ணாம தான் இப்ப பகவான் முழுமுறு கடவுளாக நம்ம அவதாரம் கொடுத்து திருப்பியும் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையை நம்ம கொடுத்துருக்கிறார். அப்ப நாம அதை பிரச்சாரம் பண்ணணும் இல்லையா? பகவான் அதான் சொல்றாரு 63, 62, 63 இந்த 18ஆம் அத்தியாயத்துல. இது யாரெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க, யாரெல்லாம் இந்த புக்கோட சாராம்சத்தை எடுத்து உரைக்கிறாங்க,
அவங்க எல்லாருமே கண்டிப்பாக முக்தி அடைகிற ஆத்மாக்கள் சொல்றாரு. அப்ப நம்ம அந்த சேவையை கண்டிப்பா எல்லாருமே செய்யணும். இப்போ உட்கார்ந்துருக்கு எல்லாருமே அந்த சேவை பண்ணணும். எல்லாரும் நம்ம எல்லாருமே வந்து டீச்சரா இருக்கணும், எல்லா வாலண்டியர்ஸா இருக்கணும். ஏதாவது ஒரு சேவையை நம்ம பகவானுக்கு நம்ம சேவை பண்ணியாகணும். இந்த மாதிரி இந்த விஞ்ஞானத்தை நம்ம எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்கணும். ஆனா அதே வந்து முறையற்ற இடமா இருக்கணும், முறையற்ற நபரா இருக்கணும், கரெக்டான தகுந்த நபரா இருக்கணும். தகுந்த நபருக்கு மாத்திரம்தான் உபதேசம் பண்ணணுன்றார் பகவான். அப்போ நம்ம தேவையில்லாத ஆளுக்கு உபதேசமே பண்ணக்கூடாது. அது பண்ணாலும் அது கால நேர விரயம்தான். அது ரொம்ப அழகா சொல்லப்படுறாரு. 21. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனः தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம் சம்ருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரீதி உபகரணத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படும். இப்ப நாம ஏதாவது இந்த மாதிரி பிரதிபலனை எதிர்பார்க்கும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ரசோகுணம் தான், இல்லைங்களா? இந்த படத்துல பாருங்க, அவங்களே ரொம்ப ஏழ்மையான நிலைமை இருக்காங்க. அவங்க செஞ்ச கர்மாவனால ஏழ்மையா இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்வழியில பார்த்தது ஒரு வேதம் புக்கை வாங்கி கொடுத்து வேதம் பக்தி யோகம் பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க செய்யணும். ஒரு காய்கறி கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு பழங்கள் கொடுக்குறாங்க, அதையும் செல்ஃபி எடுத்து போட்டோ எடுத்து அதையும் வந்து எல்லாருக்கும் பண்றாங்க. ஸோ இந்த குணம் வந்து பாத்தீங்கன்னாவே ரஜோகுணம் தான். 22வது பதம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஆதேச காலே யத்தானம் அபாத்ரேப்யதீயதே அசக்ருதம் அவக்ஞாதம் தத்தாமசம் உதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனம் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. அவர் என்ன மாதிரி காலில் ஷூ போட்டிருக்காரு, ஜீன்ஸை போட்டிருக்காரு, கையில போர்டை வச்சுக்கிட்டு அவர் தானம் கேட்டு இருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா இது முறையற்ற தானம். இந்த மாதிரி நபருக்கு நம்ம தானமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா நான் ஒரு அனுபவம் பார்த்தேன். எப்படி பார்த்தேன்னு பாத்தீங்கன்னா, பெங்களூர்ல பாத்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்ல நான் ஒரு ஆட்டோல போயின்னு இருக்கோம், வெஹிக்கிள்ல போயின்னு இருக்கோம். அப்போ ஒரு ஆள் வந்து டிராபிக்ல வந்து கேட்கிறார், யாசனம் கேட்கிறார். யாசனம் கொடுக்கறதுக்கு நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும், கொடுக்க மாட்டேன். என் பக்கத்துல இருக்கிற நபர் என்ன பண்ண எடுக்க ட்ரை பண்ணார். அந்த நேரத்துல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வேற ஒரு மார்க்கத்துல இருக்காரு. வேற ஒரு மார்க்கம் பார்த்தோன்னே சொல்லிடலாம். தலையில ஒண்ணு போட்டிருக்காரு, அது முகத்துல ஒண்ணு சின்னுக்கிறார், இதை பார்த்தாவே சொல்லிடலாம். அதே மாதிரி அதே மார்க்கத்துல இன்னொரு நபர் வந்து அந்த யாசனம் கேட்டவரை கையை பிடிச்சி இழுத்துன்னு போறாரு. ஏன்னா அவர் 2 கையும் கிடையாது. அவருக்கு யாசனம் கேட்கிறோம் 2 கையும் இல்லை. அப்புறம் அந்த வண்டியை ஓரம் கட்டிட்டு நாங்க பாக்குறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆளுக்கு 2 கை இருக்கு. கையை உள்ள வச்சு கட்டிக்கிட்டு, கையை வச்சு நல்லா இறுக்கி கட்டிக்கிட்டு, மேல ஒரு கிளாத்தை வச்சு நல்லா டைட் பண்ணி கட்டிக்கிட்டு, அதுக்கு மேல ஒரு ட்ரெஸ், அதுக்கு மேல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து யாசனம் கேட்கிறார். கையில் அது மாதிரி யாசனம் கேட்கிறாரு. அப்போ அந்த மார்க்கத்துல இருக்கணும் சத்தம் பயங்கரமா அவரை அடிச்சு ஒரு மாதிரி சித்திரவதை பண்ணாங்க. இந்த மாதிரி இருக்கு, கை காலம் நல்லா தானே இருக்கு, ஏன் இந்த மாதிரி தானம் வாங்குற, இந்த மார்க்கத்தையே தப்பு பண்றிய அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உள்ளவங்க நிறைய பேர் அந்த மார்க்கத்தில் உள்ளவங்க தான் இருக்காங்க அந்த ஏரியாவில். ஸோ அது பாத்தீங்கன்னா அப்ப அந்த நபருக்கு அந்த பக்கத்துல நபருக்கு கொடுத்தாருன்னா அவர் என்ன பண்ணுவார், ஒரு தவறான வழி, அந்த மார்க்கத்துல இருக்கணும் தவறான உணவு தான் உட்கொள்ளுவாங்க. அப்போ அந்த பணத்தை திரும்ப ஏதோ ஒரு நான்வெஜ் சாப்பிட்றாரு, ஏதோ ஒண்ணு செய்யறாரு, குடிச்சாரு, ஏதோ பண்றாருன்னு வச்சுக்கலாம். அப்ப அதை சாப்பிடும் போது நாம வந்து சைவத்துல நம்ம செயல்படுறோம், நம்ம வைஷ்ணவர் இல்லைங்களா? அப்ப நாம கொடுக்குற பொருள் வந்து அது காரணம் நாம தானே இல்லைங்களா? அது காசை நம்ம கொடுக்குறோம், அந்த பணத்தை வாங்கி அவர் என்ன பண்ற தேவையான பாவகரமான காரியம் பண்றாரு. அப்ப அது காரணம் நாம தான். நமக்கும் அந்த தானம் பாதி வந்து அந்த பாவம் நம்மள வந்து அவர் தப்பு பண்றார், நமக்கு அது காரணம் நாம. ஸோ அது மாதிரி அந்த மாதிரி தானம் கொடுக்கவே கூடாது. அந்த தானம் கொடுத்தோம்னா நம்ம குணம் கண்டிப்பாக தமோ குணத்துல போயிடும். அப்ப தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனம் மரியாதை என்று கொடுத்து வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சார்ந்ததாக கூறப்படும். அந்த தன்மை நாம இருக்கணும். இந்த நபர் கரெக்டான நபரா அப்படின்னு பார்த்து கொடுக்கணும்.
அப்படி பார்க்க இந்த குணத்துல இருக்கும்போது கண்டிப்பாக பார்க்க எண்ணமே வராது, எடுத்தோன்னு கை கொடுத்துருவாங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த பதத்துல பாருங்க, இது இப்ப இந்த நம்ம படிச்சது, அதாவது இது வரைக்கும் நம்ம படிச்சது, அதாவது 22 வரைக்கும், 20ல இருந்து 22 தானத்தை பத்தி படிச்சோம். தத்துவ குணத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பண்றாங்க, கடமை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காமல் தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணம். அதே ரசோ குணத்தில் கொடுக்கப்படும் தானம் பாருங்க, பிரிதி உபகரணத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரசோ குணம். தமோ குணத்துல தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு கொடுக்கப்படும் தானம் தமோ குணத்திற்காக கூறப்படுகிறது. இதுல ஒரு முக்கியமான பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம தானம் கொடுக்குறது அதே பக்தி யோகத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. பக்தியோட இந்த ஸ்லைட பாருங்க, இது ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. இல்ல பிரபுபாதா ரொம்ப கிருஷ்ணருடைய பகவான் கிருஷ்ணரும் அவருடைய பக்தரும் நம் தானத்தை நம்பியே இல்லை. ரொம்ப அழகான விளக்கம் பாருங்க. பகவான் கிருஷ்ணரும் சரி, அவருடைய பக்தர்களும் சரி, நம் தானத்தை நம்பி இல்லை. அப்போ அவர்கள் நம்மிடமிருந்து தானத்தை ஏற்றுக்கொண்டால் அது நமது பாக்கியம். அது நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். எவ்வளவு அழகான வரி பாருங்க. நம் தானத்தை நம்பியே இல்லை அவரு, நம்மளோட பக்தர்களும் சரி, பகவானுடைய. ஆனா அவர்கள் நம்மிடமிருந்து தானத்தை ஏற்றுக்கொண்டால் அது நமது பாக்கியம். அப்ப நாம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழறோம் பாருங்க, எவ்வளவு மேன்மையான வாழ்க்கையை வாழறோம் இல்லைங்களா? தற்பெருமைக்காக இல்ல, இது நம்ம வேதம் படிக்கிறோம், அடுத்தவனுக்கு பிரச்சனை வரக்கூடாது, நம்ம அடுத்தவனுக்கு தானம் கொடுக்கணும்னு அந்த நம்பிக்கை இருக்கு. நாம அந்த தானத்தை வாங்க மாட்டோம். தானத்தை வாங்குற தகுதி நமக்கு பகவான் கொடுக்கல. ஏன்னா நாம பகவான் உணர்வோட நம்ம செயல்படுறோம், உழைக்கிறோம், நல்லா உழைக்கிறோம், நம்ம குடும்பத்தை பார்க்கிறோம், சமுதாயத்தை பார்க்கிறோம், நான் எல்லாரும் தானம் கொடுக்கணும் போது அப்புறம் நமக்கு எங்க பிரச்சனை வரப்போகுது? எந்த பிரச்சனையும் வருது? ஏன்னா பகவான் நம்ம பக்கத்துல இருக்காரு, நம்ம கூடவே இருக்கிறார். அவர் நம்ம எல்லா செயலையும் பகவானை மையப்படுத்தி செய்யும் போது நாம தானம் வாங்குற அவசியமே நமக்கு இருக்காது. அதே மாதிரி எல்லாரும் ஆகணும்ன்றதுதான் பகவானுடைய எண்ணம். அப்ப என்ன சொல்ற, 2வது வழியில பாருங்க, அவர்கள் நம்மிடமிருந்து தானத்தை ஏற்றுக்கொண்டால் அது நமது பாக்கியம். நாம அந்த எண்ணத்தில் கொடுக்கிறோம், பகவானோட உணர்வோட கொடுக்கிறோம், அவரை மையப்படுத்தி கொடுக்கிறோம். நல்ல வழியில நாம வருமானம் ஈட்டி, நல்ல வருமானம் வைட்டு, நம்ம யாரையும் தப்பு தாண்டா பண்ணாம, எந்த பிரச்சனை இல்லாம நல்ல வழியில உழைச்சி நாம அதை தானம் கொடுக்குறோம் பாருங்களா, அது எவ்வளவு பேர் வசந்த தானம் பாருங்க. அப்போ அது நம்மை தூய்மைப்படுத்துது, நம்மை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும் அந்த மாதிரி தானம். அப்போ பகவான் கிருஷ்ணர் நாம் என்ன தருகிறோம் என்று பார்ப்பதில்லை, அவர் நாம் எதை வைத்து கொண்டுள்ளோம் என்றுதான் பார்க்கிறார். இப்ப நம்ம வர தானம், நம்ம வர வருமானம் எப்படி வருது? நாம யாரையுமே தவறான வழியில் நம்ம வருமானம் எடுக்கல, நல் வழியில நம்ம வருமானம் எடுக்கிறோம். அந்த வருமானத்தில் நமக்கு என்ன தேவையோ எடுத்துக்கிறோம், மற்றதை நம்ம தானம் கொடுக்கிறோம். அதுதான் பகவான் பார்க்கிறார். ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். நம்ம அடுத்த கிளாஸ் நம்ம இன்னும் விரிவா நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா முடிவுரை பார்க்க போறோம். ரொம்ப அழகா அந்த சச்சித் சொல்றோம் பாத்தீங்களா, இதை பத்தி ரொம்ப தெளிவா படிக்கலாம். அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவ சபனானா பாவனீய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரி ராம் ராம ராம் ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கிளாஸ்ல ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு பிரபுஜி, இந்த கிளாஸ் ஃபுல்லாவே ரொம்ப லோவா ஆடியோ இருந்தது பிரபுஜி, சரியாவே கேட்கல. மெசேஜ் போட்டிருக்கலாமே. ஆஹா, ஓகே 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 ஓகே. நான் வேணா அந்த நேத்து கிளாஸ் இந்த கிளாஸ் யூடியூப்ல போடுறேன். மாதாஜி கொஞ்சம் அவாஜ் கரெக்டா தான் வந்தது, எனக்கு ப்ராப்ளமே இல்ல. ஆடியோ சரியாதான் இருந்தது பிரபுஜி. அப்படிங்களா? சரி சரி. அது சில பேர் சில இடத்துல இந்த நெட்வொர்க்னால அந்த மாதிரி இருக்கலாம் பிரபுஜி. ஓகே ஓகே. ஆனா பிரபுஜி மியூட் பண்ணி வச்சுட்டாங்க, பேச விடாம மியூட் பண்ணி வச்சுட்டாங்க பிரபுஜி. ஓஹோ. ஃபுல்லா கிளாஸ் பூரா மியூட்லயே பண்ணி வச்சுட்டாங்க. நாங்க அன்மியூட் பண்ண முடியல எங்களால.
அப்படிங்களா? ஓ இல்ல இல்ல, ஆக்சுவலா வந்து இது என்ன மிஸ்டேக் பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நாம ஃப்ரெஷ்ஷா நம்ம உள்ள வரல. அவங்க ஏற்கனவே கிளாஸ் எடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்க அந்த சிஸ்டம் அங்க பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி. ஓ அப்படியே பிரபுஜி. சரி மாதாஜி அது மாதிரி பண்ணிருக்காங்க. நாம அது அதனால நாங்க வந்து பதில் பேசவே, நீங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம போயிடுச்சு பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அது நாம அது ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இஸ் அன்ஸ்டேபிள் வந்தது சார். ஓகே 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 ஓகே. அதான் அவங்க அது மாதிரி பண்ணிருக்காங்க பொழுது அந்த இது பண்ணிருக்காங்க, நம்ம கவனிக்கல அதை. ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம இந்த ரெக்கார்டிங் நான் திருப்பி நம்ம இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு இது நேற்று பண்ணதும் இன்னைக்கு பண்ணதும் நம்ம யூடியூப்ல போறோம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் என்ன இருந்தா கேட்கலாம் இப்போ. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, நம்ம இப்போ நீங்க லாஸ்டா சொன்னீங்க இல்லையா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அததான் வந்து பகவான் பாக்குறாரு அப்படின்னு, அதோட அர்த்தம் என்ன பிரபுஜி? ஆக்சுவலா இல்ல மாதாஜி, அதாவது பாக்குறான்னு சொல்லப்படும் பாத்தீங்கன்னா நமக்குள்ளதான் இருக்கிறார். நாம செயல்பாடுதான் பாக்குறாரு. சாட்சி பறைவா இருந்து நம்ம செயல்பாடுதான் பாக்குறாரு. அவர் தானம் கொடுக்குறாரா இல்ல இது பண்றாரா, அவர் நம்ம சுதந்திரம் கொடுத்திருக்காரு. அது நம்மளுடைய தனிப்பட்ட செயல்பாடு. முதல்ல ஒரு கிளாஸ் எடுத்ததுல டவுட் ஏதோ கேக்குறாங்க, சுத்தமா கேட்கல. அது நம்ம செயல்பாடு தான் பாக்குறாரு தவிர இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் உத்தரவு கேட்க வேண்டாம். போட்டு வட்டு அப்புறம் எடுக்கிற திருப்பி. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, இல்ல இடைஞ்சலா இருக்கு, இடையில டிஸ்டர்பன்ஸ் சார். ஆமா ஆமா ஆமா. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாட்சி பறவையா இருந்துட்டு நம்மளுடைய காரியங்களை கர்ம காரியங்களை பார்த்துக்கிட்டு இருக்காருதான் சொல்லப்படுது. ஆனா பகவான் என்ன சொல்றாரு, இதே இப்ப நம்முடைய அதாவது என்ன சொல்றாருன்னா 18ஆம் அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகத்துல, அதாவது 73வது ஸ்லோகத்துல அர்ஜுனன் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, சரணடைகிறார் பகவான் கிட்ட. திருப்பும் என்ன சொல்றார், எல்லா ப்ராப்ளமும் நான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லா ஞானமும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இனி நான் வார் பண்ற ரெடியா இருக்கேன்றார். ஆனா அதுக்கு 3 ஸ்லோகத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவான் சொல்றாருன்னா, உனக்கு கர்ம யோகத்தை கொடுத்தேன், ஞான யோகத்தை கொடுத்தேன், பக்தி யோகத்தை கொடுத்தேன், ராஜ யோகத்தை கொடுத்தேன், 6 தத்துவத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன், எல்லாமே கொடுத்துக்கிட்டேன் அர்ஜுனா, இனி நீதான் செயல்படணும் அப்படின்றாரு. இனி என்கிட்ட ஒண்ணு இல்ல, ஞானத்தை எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டேன், உனக்குதான், நீ செஞ்சினா மோட்சம், இல்லைன்னா உனக்கு அவ பேர் அப்படின்றத அங்க சொல்றாரு. இதுல நம்ம என்ன புரியுதுன்னு பாத்தீங்கன்னா, சாட்சி பறைவாக இருந்துகிட்டு வேதத்தையும் கொடுத்துருக்கேன், பௌதிக தன்மையும் கொடுத்துருக்கேன், அதை நீதான் கடைபிடிச்சு செய்யணும் அப்படின்றாரு. அப்ப வேதத்துல என்ன சொல்லப்படுற, தானத்தை எப்படி கொடுக்கணும்னு சொல்றாரு. தானத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது எடுத்துங்க, அதாவது இயற்கையை அனுபவிங்க, எல்லாமே அனுபவிங்க, உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்துங்க, மிச்சத்தை நீங்க அவளுக்கு இது கொடுங்க, மற்றதை நீங்க தானம் கொடுங்கன்னு சொல்றேன். அதுதான் ஒரு சாட்சி பறைவான்னு பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அது வந்து நம்மளுடைய செயல் தான். அதுக்காக நீ கொடுக்கல அப்படின்றனால உங்களுடைய கர்மா தான் அது, நம்மளுடைய கர்மா தான் அது. நாம கொடுக்கலன்னா அது நம்ம கர்மா. அப்ப நாம அது வந்து என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அது ஒரு பாவகரமான செயல் தான், அது துன்பகரமான செயல். அதுக்குள்ள தண்டனை நாம அனுபவிச்சுதான் ஆகும். அதுதான் சாட்சியா நிக்கிறேன்றார். செய்யணும்னு செய்யணும், அவர் இது செய்யுங்க இதை செய்யுங்க வேதம் மூலியமா சொல்றாரு. இந்த மாதிரி செய்யுங்க, செஞ்சா உங்களுக்கு வந்து நன்மை அளிக்கிற காலையம் அப்படின்றார். நல்ல உடல் கிடைக்கும், இல்லை என் லோகத்துக்கு வருவீங்க அப்படின்னு பகவான் சொல்றார். நம்மள நல்வழி பத்த நாம எப்படி பிள்ளைகளுக்கு நம்ம தாய் தந்தையரா இருக்குமோ, அதே மாதிரி நமக்கு தாய் தந்தையா நம்ம கூடவே இருக்கிறார், பார்த்துட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி என்ன கொடுக்குறோம்னு பார்க்க மாட்டாரு, என்ன நம்ம வச்சுக்கிறோம் வாங்குறோன்றத பாக்குறாரா பிரபுஜி? இல்ல இல்ல இல்ல, அதாவது நீ கடைசி இதுல பாத்தீங்க அதுல சொல்றீங்க. ஆமாங்க பிரபுஜி. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பகவானுடைய பக்தர்கள், இப்ப நம்ம எல்லாம் பகவானுடைய பக்தர்களா இருக்கும். அப்போ நாம வந்து பகவானுடைய பக்தர்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா தானம் வந்து யாரையும் நம்ம வாங்க மாட்டோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது முன்னாடி எப்படி இருந்தோமோ தெரியாது, இப்ப பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்ச பிறகு நம்மளுடைய வாழ்க்கையே நம்ம சுருக்கிப்போம். இப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நாம அந்த செயலை செய்யணும்னு நினைக்கும் போது நாம தானமே வாங்க மாட்டோம். அதுதான் பகவான் சொல்றாரு. பகவான் கிருஷ்ணரும் சரி, என்னுடைய பக்தர்களும் தானத்தை விரும்ப மாட்டார்கள் சொல்றாரு. ஆனா அதே வந்து எனது பக்தர்கள் கண்டிப்பாக தானத்தை கொடுப்பாங்க அப்படின்றாரு. அப்ப எவ்வளவு உயர்ந்த குணமா சொல்றாரு பாருங்க பக்தர்கள் எல்லாம்.
தானம் வாங்குறதே வந்து ஏன் சொல்றாருன்னா, ஒருத்தர் தானம் வாங்குறாருன்னா அவன் தப்பான ஆளுன்னு சொல்லல. தானம் வாங்குறது அறியாமல் இருக்காங்க. ஏன்னா நமக்கு என்ன இருக்கிறோம் அதை வச்சு நாம குடும்பத்தை கொண்டு போனோம், சமுதாயத்தோட ஒன்றி வாழணும் நினைக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தானம் கொடுத்தா கூட வாங்க மாட்டான். எனக்கு இது போதும் அப்படின்னு. ஆனா ஒரு தர்ம சங்கடம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, நம்ம சொல்லுவோம் தர்ம சங்கடம். அந்த தர்மத்துக்கே சங்கடம் வரும். ஒரு நல்ல ஒரு பக்தரா இருக்கும், பகவான் உன்னோட செய்யறோம். எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டிருக்கேன், நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது யாராவது கொடுத்தாங்கன்னா அதை நம்ம பெறுவோம். அது தர்ம சங்கடம். அதுவே பகவானே நம்ம வேதத்துல கொடுக்குறாரு. யாராவது நமக்கு, அதாவது நம்ம டைரக்டா பகவான் நமக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ண மாட்டார், ஒருத்தர் மூலியமா நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். நம்மளால தவிர்க்க முடியாத நிலைமை இருக்கும்போது அதை பெறலாம். அது கூட பகவான் என்ன பண்றாருன்னா வேற ஆள் மூலியமாவே நமக்கு அந்த, ஆனா அந்த தானத்தை நாம அதை வந்து அந்த பொருளையோ அந்த பணத்தையோ நாம வந்து இது பண்ண மாட்டோம், நாம யூஸ் பண்ண மாட்டோம். உடலுக்காக நோய்வாய்ப்பட்டிருக்குன்னா ஹாஸ்பிட்டல் செலவு அது நமக்கு தான் கொடுக்குறாங்க. அதை வந்து நாம வந்து பகவான் வந்து வேற ஆள் மூலியமா நம்ம கொடுக்குறாங்க. அது அந்த ஆங்கிள் தான் நம்ம எடுத்துக்கணும். இதை படிக்கலாம், இன்னும் நிறைய படிக்கலாம், இன்னும் நிறைய இருக்கு. 18 வாங்க, அதுலயும் வந்து நம்ம நிறைய சாராம்சம் சொல்றாரு பகவான். அந்த முக்குணங்கள் மாத்திரம் இல்ல, இன்னொன்னு குணங்கள்லாம் அதை கொடுக்குறார். அது நம்ம விரும்பி பார்ப்போம். 78 ஸ்லோகம் இல்லையாது, ரொம்ப சாராம்சம் இருக்கும். ஆனா அது பாத்தீங்கன்னா 1 மாசம் 2 மாசம் ஓடும், 1.5 மாசம் ஓடும் 18 அத்தியாயம். அந்த அளவுக்கு இருக்கு. ரொம்ப நிறுத்தி நிதானமா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஏதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தனாலும் சரிங்க. பிரபுஜி, மாதாஜி, நாளைக்கு எப்படி கிளாஸ் எடுக்கலாமா, எப்படி வேணா அடுத்த வாரம் பார்க்கலாமா? நாளைக்கு கிளாஸ் இல்லை, எனக்கு 2 நாள் கிளாஸ் கிடையாது. பிரபுஜி இது எடுக்கலாங்க. நாளைக்கு எடுக்கலாம் பிரபுஜி. நாளைக்கு எடுக்கலாமா? கண்டினியூ பண்ணலாமா? எடுக்கலாம் பிரபுஜி. எடுக்கலாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அவங்க மியூட்ல போயிட்டாங்க. சரி, நான் மெசேஜ் நாளைக்கு போட சொல்லிடுறேன் மாதாஜி. பிரபுஜி நாளைக்கு எடுக்கலாமா? பிரபுஜி நாளைக்கு கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நாளைக்கு முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம 20 ஸ்லோகம் வந்துட்டோம், இன்னொரு 8 ஸ்லோகம் தான் இருக்கு. முடிச்சுட்டு 18 போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லைவ் க்ளோஸ் பண்ணுங்க, லைவ் ரெக்கார்ட் இது பண்ணுங்க பிரபுஜி. இல்ல, அது க்ளோஸ் பண்ணிட்டேனே. லைவ் அவங்க வந்து பண்ணிருக்காங்கம்மா பிரபுஜி, அவங்க அதை பண்ணிட்டு போயிட்டாங்க. யூடியூப்ல அப்படியே லிங்க் பண்ணி போயிட்டாங்க.